தேவன் நல்லவர். අපි අද දවසේ ඔබ ඉන්න ගමන්ම අපේ මාක් සුභාරංචි පළවෙනි පරිච්ඡේදය 16 සිට 19 දක්වා කියවන්නට යනවා. நாங்கள் அப்படியாக எழுந்து நிற்போம். நாங்கள் மாற்கு முதலாம் அதிகாரம் 16 17 வசனங்களை வாசிக்க போகிறோம். Okay. I send it to 70. I'm sorry. උන්වහන්සේ ගලීල මුහුද අද්දර යද්දී මසුන් අල්ලන්නන් වූ සීමෝන්ද සීමෝන්ගේ සහෝදර වූ ආන්ද්‍රුද මුහුදේ දැල් එළනවා දැක මා අනුව එන්න මම නුඹලා මනුෂ්‍යයන් අල්ලන්නන් වෙන්නට සලස්වන්නෙමි ඔවුන්ට කීසේක. එකෙනෙහිම ඔහු දැල් අත්තර උන්වහන්සේ අනුව ගියෝය. மாற்கு முதலாம் அதிகாரம் 16 வசனத்திலே இருந்து 18 வசனம் வரைக்கும். அவர் கலிலேய கடலோரமாய் நடந்து போகையில் மீன் பிடிக்கிறவர்களாய் இருந்த சீமோனும் அவன் சகோதரன் அந்திரேயாவும் கடலில் வலை போட்டு கொண்டிருக்கிற போது அவர்களை கண்டார். இயேசு அவர்களை நோக்கி என் பின்னே வாருங்கள், உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்களாக்குவேன் என்றார். உடனே அவர்கள் தங்கள் வலைகளை விட்டு அவருக்கு பின் சென்றார்கள். நாங்கள் ஜெபம் செய்வோம். பியானனி இயேசுஸ் වහන්සේගේ නාමයෙන් பிதாவே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே අද දවස නිසා ස්තුතියි. நாளுக்காக நன்றி. වහන්සේගේ වචනයෙන් අපට කතා කරා. வார்த்தையோடு எங்களோடு பேசியருளும். ශුද්ධාත්ම පාලන බල යටතට ස්වාමිනී සභාව අපි ස්වාමින් වහන්සේ යටහත් වෙනවා. ஆண்டவரே பரிசுத்த ஆவியானவரே உம்முடைய ஆளுகைக்கு ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொருவரும் ஒரு சபையாக ஆண்டவரே எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ස්වාමිනී ඔබ අපට කතා කරන්න. ஆண்டவரே நீங்களோடு பேசியருளும். දෙස් විදෙස් හැම කෙනෙකුටම කතා කරන්න. ஆண்டவரே உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் இருக்கிற ஒவ்வொருவரோடும் பேசியருளும். මෙරැස්වීමට ආශිර්වාද කරන්න. ஆண்டவரே இந்த ஆராதனையை ஆசீர்வதித்தருளும். ක්‍රිස්තුස් යේසුස් වහන්සේගේම නාමයෙන්. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே ආමෙන්. ළඟ ඉන්න එක්කෙනා දිහා බලලා කියන්න ආද හරි ලස්සනයි කියලා ඉඳගන්න. பக்கத்தில் இருக்கிறவரை பார்த்து சொல்லுங்க, இன்னைக்கு நீங்க நல்லா அழகா இருக்கிறீங்க என்று சொல்லிவிட்டு நீங்க அமர்ந்து கொள்ளுங்கள். Okay. අද මේක අපේ ප්‍රඥාවේ වසර. இது எங்களுடைய ஞானத்தின் வருஷம். මම ඔබට කිව්වා ප්‍රඥාවේ කීස් තමයි එහෙමත් නැත්නම් ඒ අනුග්‍රහයන් තමයි ඔබට මේ කාලේ මා දේශනා කරන්න කියලා. நான் சொன்னேன் ஞானத்தின் திறவுகோல்களை தான் ஞானத்தின் அனுகிரகத்தை குறித்து தான் இந்த வருஷத்துல நான் உங்களோடு பேசுவேன் என்று. ඉතින් ඔබ ගිය වසරට වඩා වෙනස් ආකාරයේ දේශනාවන් සහ වචන ඔබට ලැබෙවි. எனவே கடந்த வருஷத்தை விட வித்தியாசமான வார்த்தைகள் உங்களுக்கு இந்த வருஷத்திலே கிடைக்கும். ඒ කියන්නේ ඔබ පාවිච්චි කරන්න පුළුවන්. ගිය වර ඔබට යතුරු ලැබුණා. කීස් දෙවියන් වහන්සේ ඔබ වෙනුවෙන් ඔබේ ආශිර්වාදය විවෘත කරගන්න යතුරු ගිය වසරේ ඔබට ලැබුණා. கடந்த வருஷத்திலே நீங்க உங்களுக்குரிய திறவுகோல்கள் நீங்கள் பயன்படுத்த தேவையான திறவுகோல்கள் கடந்த வருஷத்திலே இந்த வார்த்தை மூலமாக கிடைத்தது. මේ වසරේ ඔබට ප්‍රඥාව ලැබෙනවා. ඒවා භාවිතා කරන්න කොහොමද ඔබ රැස් කරගන්නේ? කොහොමද ඔබ සම්පූර්ණ වෙන්නේ? எனவே இந்த வருஷத்திலே உங்களுக்கு அதை பாவிப்பதற்கான ஞானம் கிடைக்கிறது. எப்படி நீங்கள் அதை எல்லாவற்றையும் சேகரித்துக் கொள்ள வேண்டும் என்கிற ஞானம். යතුරක් අතේ තිබිලා වැඩක් නැහැ. ඒක පාවිච්චි කරන්න මොලේ ඒ කියන්නේ නුවණක් නැත්තම්. ஒரு சாவி ஒரு திறவுகோல் கையிலே இருந்து பிரயோஜனம் இல்லை. அதை பயன்படுத்துவதற்கு தேவையான ஞானம் இல்லாவிட்டால். නේද? පොල් ගෙඩියක් තරම් ඔලු ගෙඩියක් තිබිලා වැඩක් නැහැ. ආල ගෙඩියක් තරම් මොළ ගෙඩියක් එක ඇතුලේ නැත්තම්. එතකොට පාවිච්චි කරේ නැත්තම් ඔබට මොන කී එකක් වැඩක් නැහැ. நீங்கள் பயன்படுத்தாவிட்டால் எந்த திறவுகோல்கள் எப்படி கிடைத்தாலும் அது உங்களுக்கு பிரயோஜனமாய் இருக்காது. ස්වර්ගයේ දෙවියන් වහන්සේ ඔබට තියලා තියෙන ආශිර්වාද කොහෙද තියෙන්නේ කියලා මා ගිය වසරේ කතා කරා. பரலோக தேவன் உங்களுக்காக வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் எங்கே எங்கே இருக்கிறது என்பதை நான் கடந்த வாரத்திலே சொன்னேன். මේ වසරේ ඒවා ඔබ සතු කරගන්නේ කොහොමද කියන ප්‍රඥාව මා කියලා දෙන්නට යනවා. இந்த வருஷத்துல அவைகளை எப்படி நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீர்கள் என்கிற அந்த ஞானத்தை குறித்து நான் பேச போகிறேன். මේ කාලේ ඔබ අහන දේශනාවන් හැම එකක්ම ඔබේ මොලේට ඔබ දාගත්තාම ඔබේ හිතට දාගත්තාම ඔබේ මොලේ වැඩ කරනවා. ඕකේ.
we must try this way. අපි මේ මාර්ගයෙන් පොඩ්ඩක් මේ උත්සාහ කරලා බලමු. எனவே இந்த வருஷத்திலே நீங்கள் பெற்றுக்கொண்டவைகள் எல்லாம் நீங்கள் ஞானமாய் பெற்றுக்கொண்டவைகளை பயன்படுத்த நீங்கள் ஆரம்பிக்கும் பொழுது நீங்கள் யோசிப்பீர்கள், ஞானமாய் யோசிப்பீர்கள், இந்த வழியிலும் நாங்கள் முயற்சித்து பார்க்கலாம் என்று. ඒක හිතට දාගත්තාම அதை உள்ளத்துல நீங்க போட்டுக்கொண்ட உடனே මොලේ වැඩ කරනවා. உங்களோட மூளை வேலை செய்ய ஆரம்பிக்கும். මොනතරම් ඔල්මාදෙන් හිටියත් ඔගොල්ලෝ හිතට දාගත්තා නම් දෙවියන් වහන්සේගේ වචනය எவ்வளோ மதிக்கெட்டா மூளைக்கெட்டு மதிக்கெட்டு எப்படி லூசு தனமா இருந்தா கூட ஆண்டவருடைய வார்த்தையை உள்ள போட்டு கொண்டீங்கன்னா மூளை வேலை செய்யும். දෙවියන් වහන්සේගේ වචනය ඇතුළට දාගත්තා නම් මොලේ වැඩ කරනවා. කරවලා තියෙන මලකඩ කාලා තියෙන මොලේ වැඩ කරනවා. ඔන්න ප්‍රඥාව වැඩ කරනවා. වැඩේ ප්‍රශ්නේ තියෙන්නේ ඒක ඇතුළට දාගන්නේ නෑ මිනිස්සු. என்ன பிரச்சனை என்று சொன்னா இன்றைக்கு அநேகர் உள்ளத்துக்குள்ள அதை போட்டுக்கொள்ள மாட்டார்கள். ඇතුළේ තියෙන වෙන වෙන දේවල්. உள்ளால இருப்பது வேறு வேறு காரியங்கள். உள்ள இருப்பதெல்லாம் குப்பை. ඇතුළේ තියෙන ඔක්කොම குப்பை. කුණු ජරා. ඒක නිසා ඇතුළට වචනයක් යන්නේ නැහැ. எனவே உள்ளக்குள்ள வார்த்தை போகாது. ඇතුළ දාගන්න. உள்ளால போட்டுக்கொள்ளுங்க. මොනතරම් අනුන කෙනෙක් වුණත් ප්‍රඥාවන්තයෙක් වෙනවා මේ වසරේ මම විශ්වාස කරන දේ ඒකයි. எப்படித்தான் நீங்கள் மூளை இல்லாதவர்களாக அறிவு இல்லாதவர்களாக இருந்தாலும் இந்த வருஷத்திலே நீங்கள் ஞானம் உள்ளவர்களாய் மாறுவீர்கள், அதை ඔබ விசுவாசிக்கிறேன். කල්පනා කරා මේ මාර්ගයෙන් කල්පනා මෙහෙම කරලා බලමු. මේ විදිහට try කරලා බලමු. මේ අත් එක්ක ගිහිල්ලා බලමු. මේ තැන අපි මේක පටන් අරගෙන බලමු. මේක චුට්ටක් වෙනස් කරලා බලමු. நான் இப்படி கொஞ்சம் செய்து பார்க்கலாம், இந்த வழியாக போய் பார்க்கலாம், இவரோடு கொஞ்சம் சேர்ந்து பார்க்கலாம், இப்படி செய்யலாம் என்று நீங்கள் யோசிக்க ஆரம்பிப்பீர்கள். මොලේ වැඩ කරනවා. உங்களோட மூளை வேலை செய்ய ஆரம்பிக்கும். දැන් අදත් මම ඔබට බොහෝ දේවල් කතා කරන්නට යනවා. ඔබේ ප්‍රඥාව ඔබ කොහොමද භාවිතා කරගෙන ඉස්සරහට යන්නේ මේ වචන ඇවිල්ලා නිතරම හිතට දාගන්න. ඊට පස්සේ මොලේ වැඩ කරන්න පටන් ගන්නවා. எனவே இன்றைக்கும் நான் நிறைய காரியங்களை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள போகிறேன். உங்களுக்கு கிடைக்கிற வார்த்தைகள் எல்லாவற்றையும் உங்களோட உள்ளத்துல நீங்கள் போட்டுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்களுடைய மூளை வேலை செய்ய ஆரம்பிக்கும். ගෝලයෙකුගේ මනස පිළිබඳව අද මා බොහෝ කාරණාවන් ඔබට කියලා දෙන්නට යනවා. சீஷனுடைய உள்ளத்தை குறித்து நாளிலே நிறைய காரியங்களை உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். මට පුළුවන් තරම් ඔබට ගෝලයෙකුගේ මනස පිළිබඳව අද මා කතා කරන්නට යනවා. என்னால் முடிந்த அளவு ஒரு சீஷனுடைய உள்ளத்தை குறித்து நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகிறேன். කරුණු 10ක් විතර තියෙනවා. නමුත් පුළුවන් තරමක් අපි ඉගෙන ගමු දෙවියන් වහන්සේගේ අභිමුඛයේ. 10 காரியங்கள் இருக்கிறது. முடிந்த அளவு நாங்கள் இந்த நாளில் தேவனுடைய வார்த்தையை கற்றுக்கொள்ள போகிறோம். ගෝලයෙකුගේ මනස. சீஷனுடைய உள்ளம். දැන් අපි කියුවා මාක් සුභාරංචි පළවෙනි පරිච්ඡේදයේ 16 ඉඳලා 18 වෙනකම්. நாங்கள் மாற்கு 1ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலிருந்து 18ஆம் வசனம் வரைக்கும் வாசித்தோம். ගෝලයෙකුගේ මනස කියලා කියන්නේ අපි දකිනවා යේසුස් වහන්සේ සමග ගිය ගෝලයෝ උන්වහන්සේ සමග ගමන් කිරීමේ කාලයේදී උන් අනුගමනය කරපු සමහරක් දේවල්. இயேசு கிறிஸ்துவோடு கூட இருந்த சீஷர்கள் அவரோடு கூட இருந்த பொழுது கடைபிடித்த ஒரு சில காரியங்களை குறித்து. එක්කෙනෙක් හැරෙන්න ஒருவன் தவிர අනිත් හැමෝම යේසුස් වහන්සේ සමග ගමන් කරපු ගෝලයන් සාර්ථක වුණා. மற்ற எல்லா சீஷரும் இயேசு கிறிஸ்துவோடு கூட போன எல்லாருமே அவர்கள் வெற்றி அடைந்தார்கள். එක්කෙනෙක් තමයි එයාත් අසාර්ථකයි කියලා කියන්න බෑ. එයාගේ වැඩේ සාර්ථක වුණා. ஒரு சீஷன் மாத்திரம் அவன் தோற்று போனான் என்று சொல்ல முடியாது. அவனுடைய வேலையில அவன் சரியாக செய்து வெற்றி அடைந்தான். එයාට සල්ලි ඕන වුණා. සල්ලි ඕනේ වුණා. அவனுக்கு பணம் தேவையாக இருந்தது. එයා ඒකෙන් සාර්ථක වුණා. அவன் அந்த பணத்தை பெற்று அவன் எப்படியாவது வெற்றியை தேடிக்கொண்டான். ඊට පස්සේ මේ බෙල්ලේ වලදාගෙන මැරුණා. ඒක වෙනම ප්‍රශ්නයක්. නමුත් එයාගේ වැඩේදී එයා සාර්ථක වුණා. அவன் அதற்கு பிறகு நாண்டு கொண்டு செத்தான். அது அவனுடைய பிரச்சனை. ஆனா அவனுடைய காரியத்தை அவன் சரியாக செய்தான். ඒ උනාට තාමත් සොහොන තියෙනවානේ. இன்றைக்கு அவனுடைய கல்லறை இருக்கிறது. අදටත් විදේශිකයෝ වලලන්න සොහොනක් තියෙනවා. இன்றைக்கும் அந்த பரதேசிகளை அடக்கம் பண்ணுவதற்காக ஒரு கல்லறை இருக்கிறது. நீங்க பரதேசியா இஸ்ரவேல் தேசத்துக்கு போனா உங்களை தாக்குறதுக்கு உங்களை தாக்குறதுக்கு නාණ්ඩකිට සෙත්තා තාක්‍රතක සවකාල ඉරක. ඕගොල්ලෝ අදටත් විදේශිකයෙක්ව පරදේශක්කාරයෙක් හැටියට ඊශ්‍රායලට ගියොත් බය වෙන්න එපා. ජූදස් ගත්ත මොකද්ද මේ සෝන තියෙනවා වලලන්නට. හොඳයි. එතකොට
ගෝලයෝ ඊට පස්සේ යේසුස් වහන්සේ අනුගමනය කරපු අපි බයිබලයේ දකින හැම ගෝලයෙක්ම සාර්ථක වුණා. ஆனாலும் நாங்கள் வேதாகமத்திலே காண்கிற இயேசு கிறிஸ்துவோடு கூட இருந்த சீஷர்கள் எல்லாரும் அவரை பின்பற்றின சீஷர்கள் அவர்கள் வெற்றி அடைந்தார்கள். ගෝලයෙකුගේ මානසිකත්වයේ මත නැත්නම් ගෝලයෙකුගේ මනස ඔබ මේ පොළවේ සාර්ථක වෙන්න නම් ඔබේ මනස හැම වෙලාවකදීම ගෝලයෙකුගේ මනස මෙන් වෙනස් කරගන්නට ඕනේ. எனவே நீங்கள் இந்த பூமியிலே வெற்றி அடைய வேண்டுமானால் நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்க வேண்டுமானால் சீஷனுடைய ஒரு உள்ளமாக நீங்கள் மாற வேண்டும். කාගේ ගෝලයෙක්ද? யாருடைய சீஷன்? දැන් අපි කතා කරන යෝහන් පේත්‍රස් ඒගොල්ලෝ යේසුස් වහන්සේගේ ගෝලෙක් වෙන්න. நாங்கள் பேசுகிற யோவான் பேதுருவை போல இயேசு கிறிஸ்துவினுடைய சீஷனாய் மாற வேண்டும். ඔබ ඍජුව සම්බන්ධ වෙන්න ඕනේ යේසුස් වහන්සේගේ ගෝලෙක් වීමට. දැන් බයිබලීය උදාහරණ අපි පෙන්වුවාට ඔබේ සම්බන්ධතාවය නිතරම තිබෙන්න ඕනේ යේසුස් වහන්සේ සමග. நீங்கள் இயேசு கிறிஸ்துவோடு கூட நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டும். வேதாகமத்திலிருந்து பல்வேறு பெயர்களை எடுத்து நாங்கள் உதாரணங்களை காட்டினாலும் நீங்கள் ஒவ்வொருவரும் தனிப்பட்ட ரீதியில் இயேசு கிறிஸ்துவுக்கு சீஷனாக அவரோடு கூட தொடர்பு கொள்ள வேண்டும். මොකද ගෝලයෙකුගේ මනස තමයි ඔබව ප්‍රඥාවෙන් පූර්ණ කරන්නේ ඔබේ ඊළඟ ලෙවල් එකට යන්න. எனவே ஒரு சீஷனுடைய உள்ளம்தான் உங்களை ஞானத்தினாலே நிரப்புகிறது அடுத்த கட்டத்துக்குள் நீங்கள் கடந்து செல்வதற்கு. disciple mind. ஒரு சீஷனுடைய உள்ளம். මේ ගෝලයෙකුගේ මනස. පළවෙනි කාරණාව. முதலாவது காரியம் ඔහු අත්තරින්න පුළුවන් කෙනෙක්. அவன் எல்லாவற்றையும் விட்டுவிடக் கூடியவன். අත්තරින්න පුළුවන් මනසක්. ஒரு எல்லாவற்றையும் விட்டுவிடக்கூடிய ஒரு உள்ளம். කියන්නේ අතාරින්න පුළුවන්. அவனால கைவிட முடியும். අතාරින්න පුළුවන්. අත්තරින්න පුළුවන් මනසක් තියෙන කෙනෙක්. எல்லாவற்றையும் விட்டுவிடக்கூடிய ஒரு உள்ளத்தை உடையவன். යේසුස් වහන්සේ මෙතන හිටපු ගෝලයෝ දෙන්නෙකුට අපි එතන දකින්න බොහෝ අය කැඳවන මෙතන හිටපු ගෝලයෝ දෙන්නෙකුට යේසුස් වහන්සේ අඬ ගහනකොට இந்த இடத்துல நிறைய சீஷர்கள் இருந்தா நான் காண்கிறோம். ஆனால் இந்த இடத்துல இந்த ரெண்டு சீஷரை இயேசு கிறிஸ்து அழைக்கும் பொழுது ඔවුන්ට කිව්වා මානුව එන්න මම නුඹලාව මෙතනින් පස්සේ මනුෂ්‍යයන් අල්ලන්නන්ට සලස්වන්නම්. இப்பொழுது இயேசு கிறிஸ்து அவளை நோக்கி சொல்கிறார், என் பின்னே வாருங்கள் உங்களை மனுஷரை பிடிக்கிறவள் ஆக்குவேன் என்றார். 18 වෙනි පදේ කියන එකෙනෙහිම ඔවුන් දැල් අත්තර ස්වාමීන් වහන්සේ අනුව ගියා. 18ஆம் வசனத்திலே பார்க்கிறோம், உடனே அவர்கள் தங்கள் வலைகளை விட்டு அவருக்கு பின் சென்றார்கள். ඒ කියන්නේ ඒගොල්ලන්ට වෙනස් කරගන්න පුළුවන් මනසක් තිබුණා. அவர்களுக்கு எல்லாவற்றையும் மாற்றக்கூடிய ஒரு உள்ளம் இருந்தது. අවුරුදු ගානක් දලනේ අදාගෙන හිටියේ. பல வருஷங்களாக வலை போட்டு கொண்டிருக்கிறார்கள். මනුෂ්‍යයන් අල්ලපු එක්ස්පීරියන්ස් එකක් නැහැ. மனுஷரை பிடித்த எந்த அனுபவமும் இல்ல. මනුෂ්‍යෙක්ව අල්ලගෙන මොනවා කරන්නද? மனுஷனை பிடித்து என்ன செய்யறது? මාළු කැල්ලක් මාළුවෙක් අල්ලගත්තොත් ඒක විකුණුනේ නැත්තම් කරවල කැල්ලක් හරි දාන්න පුළුවන්. උඹලා කඩයක් හරි දාගන්න පුළුවන්. இப்ப மீன் பிடித்து மீனை விற்க முடியாவிட்டால் கருவாடு இல்லாட்டி மாசியாவது போடலாம். மீன் செத்தா கருவாடு சரி போடலாம். அப்படி இல்லாட்டி මාසියාවද පොටු කළා. අනා මනුස්සයන පුඩිචි என்ன செய்ய? නමුත් මිනිස්සෙක්ව අල්ලගෙන මොනවා කරන්නද? ප්‍රශ්න තිබුණා අහන්න. இப்ப அவர்களுக்கு நிறைய கேள்வி இருந்தது, கேட்டிருக்கலாம். මේකට මේක විරුද්ධයි. இது ஒன்றுக்கு ஒன்று மிகவும் புறம்பானது. මේක අතාරේ මේ කියන්නේ මේ කතා කරන දෙක සම්බන්ධ නැහැ. இது பேசுகிற ரெண்டுமே ஒன்றோடு ஒன்று எந்த தொடர்பும் இல்லாதது. මම ඉගෙන ගත්ත දේ නෙමෙයි. நான் படித்தது அல்ல. මම කරපු දේත් නෙමෙයි. நான் இதுவரைக்கும் செய்ததும் அல்ல. මට මේ ගැන අත්දැකීමකුත් නැහැ. இதை குறித்து எந்த அனுபவமும் இல்ல. නමුත් ඒක වෙනස් කරා. ஆனா அதை மாற்றினார்கள். ඒක වෙනස් කරා. அதை மாற்றினார்கள். වෙනස් වෙන මනසක් තිබෙන්න ඕනේ දෙවියන් වහන්සේ සමග. அதாவது தேவனோடு கூட ஒரு மாறுகிற ஒரு உள்ளம் இருக்க வேண்டும். දැන් මම ඔයගොල්ලන්ට අදහස් කරන්නේ කටුස්සෙක් වෙන්න කියන එක නෙමෙයි. இப்ப நான் உங்களுக்கு சொல்றது வந்து கரெக்டானா என்னது பச்சோந்தியா பச்சோந்தி மாதிரி மாறுற அந்த அது இல்லை நான் சொல்றது. අර ත්‍රිවිල් එක පිටිපස්ස ගහලා තියෙන මිනිස්සු වෙනස් වෙන හැටි දැක්කම කටුස්සෝ මොක්කුද හිතෙනවා කියන. மனுஷங்க மாறுறதை பார்க்கும்போது பச்சோந்தி என்ன என்று நம்ம நாட்டில் இருக்கிற ஆட்டோக்கு பின்னால அடிச்சிருப்பாங்க. දැන් මේ වෙනස් වෙන මනස කියන්නේ දැන් ගොඩක් අය වෙනස් වෙනවා. ඒ එක එක්කෙනා දැක්කහම
மாறுகிற உள்ளம் வேண்டும் என்று சொன்ன உடனே ஒரு சிலர் மாறுவார்கள், ஒருவரை பார்த்த உடனே அந்த மாதிரி மாறுவார்கள். නෑ ඔබ දෙවියන් වහන්සේ සමග වෙනස් වෙන මනසක් තිබෙන්නට ඕනේ. தேவனோடு கூட ஒரு மாறுகிற உள்ளம் உங்களுக்குள்ளே இருக்க வேண்டும். මීට කලින් ඒගොල්ලන්ට ගොඩක් අය අඬ ගහන්න නැති. இதுக்கு முதலும் சீஷர்களே வேறு வேறு ஆட்கள் வந்து அழைத்திருக்கலாம். මෙතන මාළු හවුවෙන්නේ නෑ බා. இங்க மீன் இல்ல, හැමදාම මේ මුහුද හරියන්නේ නෑ බා. ஒவ்வொரு நாள் இந்த கடல்ல தானே இருக்கு, இந்த கடல் சரி வராது. යමන් අර අන්දමාන් පැත්තට ගිහිල්ලා ඉන්දමාන පුඩිපො අන්දමාන් පොයි රයිට් අද සෙට් ආகாது நமக்கு මේක හරියන්නේ නෑ අපි අර දූපත පැත්තට යමු. இந்த தீவு எங்களுக்கு சரிப்பட்டு வராது, அடுத்த தீவுக்கு போவோம். මේ ගෑණි හරියන්නේ නෑ බං අල්ලපු ගෙදර ගෑණි හරි try කරලා බලමු. இந்த பொண்டாட்டி சரி வராது மச்சான், அடுத்த வீட்டு பொண்டாட்டியாவது ட்ரை பண்ணிப்பா. இந்த மேகலாண்ட் මම විහිළුවක් කරේ. මොකද ඔයගොල්ලෝ උදෑසන උද්‍යෝගිමත්ව ඉන්න ඕනේ. நான் ஒரு ஜோக் பண்ணினேன் ரைட்டா. பாஸ்டர் சொல்லிட்டாருன்னு போய் அங்கால ட்ரை பண்ணிடாதீங்க. நான் ஒரு ஜாக் பண்ணினேன், காலையில் கொஞ்சம் உற்சாகமாக இருக்க வேண்டும். இது எங்கள் பாஸ்டர் கியூவா கீழே ட்ரை கரானே නැතිව මම විහිළුවක් කරේ. විහිළුවක් කරේ. ඒතර මේගොල්ලන්ට විවිධ අවස්ථාවන් වල අඬ ගැහිම් තිබුණා. இப்ப வித்தியாசமான நேரங்கள்ல இவர்களுக்கும் சந்தர்ப்பங்கள் இருந்தது, மற்றவர்கள் வந்து இவர்களை அழைத்தார்கள். නමුත් ඒකෙදි වෙනස් වුණේ නැහැ. ஆனாலும் அந்த சந்தர்ப்பங்களில் இவர்கள் மாறவில்லை. නමුත් දැන් යේසුස් වහන්සේ කතා කරනකොට ஆனால் இயேசு கிறிஸ்து வந்து பேசின உடனே ඒගොල්ලෝ දැල දාලා වෙනස් වුණා. வலைகளை போட்டு அவர்கள் மாறினார்கள், අත්තරියා. எல்லாவற்றையும் கைவிட்டார்கள். ඒ කියන්නේ අතහැරියා. அவர்கள் கைவிட்டார்கள், අල්ලගෙන හිටියේ නැහැ. கையில பிடித்து கொண்டிருக்கவில்லை. දෙවියන් වහන්සේ කැමති හැම වෙලාවකදීම මතක තියාගන්න යේසුස් වහන්සේ වෙනුවෙන් අතාරින මනසක් තියෙන අයට. தேவன் எப்போதும் இதை விரும்புகிறார், ஞாபகத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்துவுக்காக எல்லாவற்றையும் கை விடுகிறவர்களை அவர் விரும்புகிறார். මට ගොඩාක් දුරට ඕක හොඳටම පුරුදුයි. எனக்கு அநேக சந்தர்ப்பங்கள் இது நல்ல යුද්ධ பழக்கம். කරගෙන ඉන්නේ අරගෙන යනවද අරන් යන්න කියලා දීලා පාඩුවේ. நான் வழக்காடி கொண்டு இருக்க மாட்டேன். எடுத்துக்கொண்டு போறீங்களா, விட்டுட்டு இருப்பேன். ඔය අරගෙන යන්න. நீங்க எடுத்துக்கொண்டு මට போங்க. පුරුද්දක් තියෙනවා මුල ඉඳලා ආය මට පටන් ගන්න පුළුවන්. எனக்கு முடியும், எனக்கு ஒரு பழக்கம் இருக்கிறது. ஆரம்பத்துல இருந்து என்னால திரும்ப தொடங்க முடியும். ඒ ගනුදෙනුව ඉවර කරන්න හරි කැමතියි මම. அந்த தொடர்பை எப்படியாவது முடிக்க வேண்டும் என்று விரும்புவேன். දෙවියන් වහන්සේත් එක්ක ඔබේ මනස නිතරම තියෙන්න ඕනේ වෙනස් වෙන මනසක්. தேவனோடு கூட உங்கள் உள்ளம் எப்போதும் ஒரு மாறுகிற ஒரு உள்ளமாய் இருக்க வேண்டும். අතාරින්න. கைவிட வேண்டுமா, கைவிட்டு விடுவோம். වෙනස් කරන්න වෙනස් වෙනවා. எங்களை மாற்ற வேண்டுமா, மாற்றிக்கொள்ளுவோம். මොනවද කියන්නේ ඒක කරන්න. எதை சொல்லுகிறாரோ அதை செய்வோம். දැන් ඕක කාලෝචිතයිද? දැන් මේක කාලෙද? දැන් මේක සීසන්ද? දැන් මේක මෙහෙම නෑ ප්‍රශ්න අහන්නේ. இந்த காலத்துல இதை செய்யலாமா, இதுதானா சமயம், இல்ல இப்படி கேள்விகள் கேட்க கூடாது. ඒක අවශ්‍ය නැහැ. அது தேவையில்லாதது. වචනේ ඉගෙන ගත්තා නම් වෙනස් කරගන්න. வார்த்தையை கற்றுக்கொண்டீங்களா, உங்களை மாற்றிக்கொள்ளுங்க. ගෝලේකට පුළුවන් වුණා ඔව් වෙනස් කරගන්න. சீஷனுக்கு கூடுமா இருந்தது அவனை மாற்றிக்கொள்வதற்கு. වෙනස් වෙන මනසක්, ඒ කියන්නේ දෙවියන් වහන්සේගේ වචනය වෙනුවෙන් ඔබව වෙනස් කරගන්න, එජස් කරගන්න නෙමෙයි, ඔබව වෙනස් කරගන්න මනසක් තිබෙන්නට ඕනේ. தேவனுடைய வார்த்தைக்காக உங்களையே தன்னை தானே மாற்றிக்கொள்கிற ஒரு உள்ளம் இருக்க வேண்டும். කොච්චර ඇහුවත් සමහරු වෙනස් වෙන්නේ නැහැ. எவ்வளவு வார்த்தை கேட்டாலும் ஒரு சிலர் மாற மாட்டார்கள், වෙනස් වෙන්නෙම නැහැ. மாறவே மாட்டார்கள். අරයා වෙනස් වෙන්න ඕනේ. அவர் மாற வேண்டும், මෙයා වෙනස් වෙන්න ඕනේ. இவரும் மாற வேண்டும், එයා වෙනස් වෙන්න அந்த ඕනේ. நபரும் மாற வேண்டும். all details I know. எல்லாருடைய விபரமும் எனக்கு தெரியும். all details I know. හැම දෙයක්ම මම දන්නවා. අද කතා කරන්නේ 4 වෙනි විවේකයේ ඉන්න එක්කෙනාට. இன்றைக்கு இந்த செய்தியை பேசிக் கொண்டிருப்பது அந்த 4வது வீவ்ல இருக்கிறவருக்காக. 4 වෙනි කැමරා එකේ ඉන්න එක්කෙනාට. දාන්න මේ zoom එකේ ඉන්න අය මේ පැත්තට. 4வது கேமரால இருக்கிறவருக்காக. 4 වෙනි ඩිස්ප්ලේ එකට තමයි අද කතා කරන්නේ. 4வது டிஸ்ப்ளேக்கு தான் இன்னைக்கு பேசிக் கொண்டிருக்கிறேன். මේ වචනේ 5 වෙනි ඩිස්ප්ලේ එකේ තියෙන இப்ப එක්කෙනාට. பேசுகிற இந்த வார்த்தை 5வது டிஸ்ப்ளேல இருக்கிறவருக்கு. 5 වෙනියට පාටිසිපේට් කරලා ඉන්න එක්කෙනා. 5வதாக பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறவருக்கு. zoom එකේ හිටියට
සූම් එකේ ඉන්න ඔක්කොමලම දන්නවා. ஜூம்ல இருந்தாலும் ஜூம்ல இருக்கிற எல்லாரையும் தெரியும். ඉඳගෙන ඉන්න අර තප්පර ගන්නට මෙහෙම කරලා කවුද අද ඉන්නේ කියලා බලන අයත් ඉන්නවා. அது உட்கார்ந்து கொண்டே அந்த ஸ்கிரீன் அங்கால இங்கால போட்டு தட்டி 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 யார் யார் இன்னைக்கு இருக்கிறாங்கன்னு பார்த்து கொள்வாங்க. என்ன சொல்றது මොකද කියන්නේ ස්රාවියා. ඒක අස්සක් කතා කරගන්න. අරයි මෙයි දැක්ක. அதுக்குள்ளேயும் கதை நடக்கும். அவங்கள பார்த்த உடனே ஹாய் இங்க எனக்கு தெரியுது நீங்க ஹாய் பண்றது எல்லாமே. ඕගොල්ලෝ හායි හූයි කියන එක ඔක්කොම මට පේනවා මේ. හොඳ. දැන් තමන්ව වෙනස් කරගන්නේ නැතිව ගොඩාක් වෙලාවට අපි අනිත් අයව වෙනස් කරන්න හදනවා. தன்னை தானே மாற்றிக்கொள்ளாமல் நாங்கள் மற்றவர்களை மாற்ற முயற்சி எடுக்கிறோம். දැන් දෙවියන් වහන්සේ ඔබට දීලා තියෙන දේ ඔබ මේ වසරේ හිමි කරගන්න ප්‍රඥාවක් ලැබීගෙන තියෙන්නේ. இந்த வருஷத்திலே தேவன் உங்களுக்காக வைத்திருக்கிறதை பெற்றுக்கொள்வதற்கான ஞானம் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. මොකද්ද ප්‍රඥාව? என்ன அந்த ஞானம்? ගෝලයෙකුගේ මනස. சீஷனுடைய மனம். මොකද්ද ගෝලයෙකුගේ මනස? எப்படியா இருக்க வேண்டும் சீஷனுடைய உள்ளம்? තමන්ව වෙනස් කරගන්න. தன்னை தானே යේසුස් மாற்றிக்கொள்கிற වහන්සේ உள்ளம். කිව්වද? இயேசு கிறிஸ்து சொன்ன உடனே තමන්ව වෙනස් කරා. தன்னை மாற்றிக்கொள்ள ඒ ගැන வேண்டும். වෙන කතාවක් නැහැ. அதை குறித்து வேறு බයිබලේ பேச்சு ඉගෙන இல்லை. ගත්තද? வேதாகமத்தை கற்றுக்கொண்டீங்களா? අවුරුදු ගාණක් අල්ලගෙන හිටපු දේ අතෑරියා. பல வருஷங்களாக பிடித்து கொண்டிருந்ததை கைவிட்டார்கள். ටක්කාලා චේන්ජ් වුණා. சீக்கிரமாக தங்களை දෙවියන් மாற்றிக்கொண்டார்கள். වහන්සේගේ වචනයට යටහත් වුණා. தேவனுடைய வார்த்தைக்கு தங்களை தாழ்த்தினார்கள். අතෑරියා. எல்லாவற்றையும் கைவிட்டார்கள். දල පැත්තකට දැම්මා. வலையை ஒரு பக்கம் போட்டார்கள். සමහරක් දේවල් තියෙනවා හිතේ අවුරුදු ගාණක් තියාගෙන ඉන්නවා. දාන්න පැත්තකට. ஒரு சில காரியங்கள் இருக்கு உங்களுடைய உள்ளத்துல மனசுல பல வருஷங்களாக வைத்துக் கொண்டிருக்கிறீங்க, ஒரு பக்கம் போட்டு விடுங்க, වෙනස් කරන්න. மாற்றுங்கள். ඔයගොල්ලන්ට ඕනේ නම් ආශිර්වාද ලබන්න. உங்களுக்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் ඇතාරලා දාන්න. விட்டு விடுங்க. ගෝලෝ ඇතාරියා. சீஷர்கள் எல்லாவற்றையும் கைவிட்டார்கள். අරයා කතා කරපු වචන මෙයා කතා කරපු දේ එයා කියපු දේ කෝපි කාලේ කියපු දේ ඒක පැත්තකට දාන්න. அவர் பேசின வார்த்தை, அவர் சொன்ன வார்த்தை, அந்த காலத்துல சொன்னது எல்லாவற்றையும் வைத்திருப்பார்கள், எல்லாம் விட்டு விடுங்க. ඒක පැත්තකට දාන්න. அது ஒரு பக்கம் வைத்து விடுங்க. එක්කෙනෙක් කතා කරපු දේ වෙනුවෙන් ඔගොල්ලෝ ඔක්කොම ටික අල්ලගෙන ඉන්නවා නම් ඒකේ ප්‍රයෝජනයක් නැහැ. ஒருவர் பேசின ஒரு வார்த்தைக்காக நீங்க எல்லாவற்றையும் விட்டு அதை பிடிச்சு கொண்டிருக்கிறதுல பிரயோஜனம் இல்ல. ඔගොල්ලෝ ගාව ඩොලර් 5000ක් තියෙනවා. உங்களிடத்துல $5000 இருக்கிறது. ඩොලර් 5000ක් තියෙනවා කියලා හිතාගන්න. உங்களிடத்துல ஒரு $5000 இருக்கிறதுன்னு நினைச்சுக்கொள்ளுங்க. right ඒකෙන් ඩොලර් 400ක් කෙනෙක් හොරකම් කරනවා නැත්නම් 400ක් ඔබට නැති වෙනවා. நீங்க உங்களிடத்துல இருந்து $400 யாராவது பறித்து கொள்கிறார்கள், இல்லாவிட்டா நீங்க ஏதோ ஒரு ஒன்றுல அந்த $400 நீங்க இழந்துடுறீங்க. මොනවා හරි දෙයකදී කවුරු හරි කියපු කතාවකට ඔගොල්ලෝ එයත් එක්ක වැඩ කරන්න ගිහලා ඩොලර් 400ක් lost වෙනවා. இப்ப அவர் ஒருவருடைய பேச்சை நம்பி நீங்க அவரோடு வேலையை செய்ய போய் $400 நீங்க இழந்துறீங்க, நஷ்டமாகிறது. ඒ ඩොලර් 400 ඔගොල්ලන්ට පාඩු වුණා කියලා ඉතුරු 4600 ගෙනිලා ගඟට දානවද? உங்களுக்கு அந்த $400 வந்து நஷ்டமா இருந்துச்சுன்னு சொல்லி மீதியா இருக்கிற $4600 கொண்டு போயிட்டு ஒரு நதியில ஒரு கடல்ல போடுவீங்களா? වැවට දානවද? ஒரு நதியில போடுவீங்களா? ඊළඟ විසික් කරනවද? இல்லாட்டி கிழி தெரிவிங்களா? මං ආයේ බිස්නස් කරන්නේ නැහැ කියලා උස්සලා විසික් කරනවා. இனி நான் பிசினஸே செய்ய மாட்டேன்னு சொல்லி காசை எறிந்து விடுவீங்களா? නෑනේ. இல்ல. එහෙනම් කවුරු හරි ජීවිතේ කියපු එක කතාවකට ඇයි ඔයගොල්ලන්ගේ හැකියාවන් දක්ෂතාවයන් ඔයගොල්ලන්ට දෙවියන් වහන්සේ තියලා තියෙන දේ ඇයි පැත්තකට දාන්නේ? ඇයි විසික් කරන්නේ? அப்படியானால் உங்களோட வாழ்க்கையில ஒரு சந்தர்ப்பத்தில் ஒருவர் சொன்ன ஒரு வார்த்தைக்காக உங்களோட வாழ்க்கையில இருக்கிற தேவன் கொடுத்த தாளந்துகள், திறமைகள் எல்லாவற்றையும் ஏன் ஒரு பக்கமாக போட்டு කවුරු வைத்திருக்கிறீர்கள்? හරි එක්කෙනෙක් කියනවාට හරියන්නේ නැහැ කියලා ඒක අල්ලගෙන අර ඒක අල්ලගෙන ජීවත් වෙනවා වෙනස. யாராவது ஒருவர் எப்பயாவது சொல்லியிருப்பார் உனக்கு ஒரு நாளும் சரி வராதுன்னு, அந்த வார்த்தையை மட்டும் பிடித்துக்கொண்டு இது இன்றைக்கு வரைக்கும் வாழ்ந்து කවුරු හරි கொண்டிருப்பார்கள். කෙනෙක් ඔබට දොස් කියලා තියෙනවා, කවුරු හරි කෙනෙක් ඔබව රිදවලා තියෙනවා, කවුරු හරි කෙනෙක් ඔබව තුවාල කරලා තියෙනවා. ඒක අල්ලගෙන ඔබේ අනිත් හැමදේම ඇතාරලා දාන්න. யாராவது உங்களுக்கு குறை சொல்லியிருப்பார்கள், நோகடித்திருப்பார்கள், காயப்படுத்தியிருப்பார்கள், அந்த ஒரு வார்த்தையை பிடித்துக்கொண்டு இன்றைக்கு வரைக்கும் இருப்பார்கள். අරම විසික් කරන්නේ නැහැනේ, සල්ලි විසික් කරන්නේ නැහැනේ. நாங்க பணத்தை வீச மாட்டோம். එන ඔබේ හැකියාවත් එහෙම කරන්න. அப்படியானால் உங்களுடைய திறமைகளையும் நீங்கள் வீச வேண்டாம். අත්තරින්න පුරුදු වෙන්න. எல்லாவற்றையும் கைவிட பழகிக் கொள்ளுங்கள். ගෝලයෙකුගේ මනස ඔහු ඇතෑරියා. ඔහුට යේසුස් වහන්සේව ලාභයක් කොට හිතුවා. எனவே சீஷனுடைய உள்ளமானது அவன் எல்லாவற்றையும் கைவிட்டான், இயேசு கிறிஸ்துவை தனக்கு லாபமாக எண்ணினான். එයාට යේසුස් වහන්සේ මොකක්ද කිව්වේ අතාරින්න කියලා? இயேசு கிறிஸ்து எதை விட்டுவிடும் படிக்க சொன்னார்? දැන් මාළු අල්ලගෙන ඉන්න එක අතාරලා එන්න කියලා කිව්වා. மீன் பிடிக்கிறதை விட்டுட்டு என் பின்னே வா என்று சொன்னார். එයා ඒක අතාරලා ආවා. அவர்கள் அதை விட்டுட்டு வந்தார்கள். කියපු දේ කරා. சொன்னதை செய்தார்கள். අතාරින්න කියප එක අතාරියා. விட்டுவிட சொன்னதை விட்டு விட்டார்கள். ඒක අතාරින්න කියන දේ අල්ලගෙන අනිත් ඒවා අතාරියේ නැහැ. இப்ப சொன்னதை மாத்திரம் விடாம மத்த நிறைய பேர் வந்து செய்யறது
சொன்னதை பிடிச்சு சொன்னதை வச்சுக்கொண்டு விட சொன்னதை வச்சுக்கொண்டு விட வேணாம் தேவையில்லை அத்தனையும் விட்டுருவாங்க. இப்போ வலையை தான் விட சொன்னார், வலையை விட்டுட்டு வந்துட்டாங்க. இல்லை நான் வலையோட வர்றேன், பொண்டாட்டியை விட்டுட்டு வந்துடுறேன். දලත් එක්ක එන්න ගෑණි වැතාරලා ඉන්න. නෑ කියන දේ කරා. දලනේ අතාරින්න කිව්වේ. ඊට වඩා දෙයක් කිව්වේ නෑ. අතාරින්න එක. எனவே சொன்னதை செய்ய வேண்டும். வலையை தான் ஆண்டவர் விட சொன்னார், அதை விட்டுட்டு வந்தார்கள். ඒක නෑ තානේ. அதை தான் விட்டார்கள். නේ වෙනස් කරන්න කියපු දේ. மாற்ற சொன்ன காரியத்தை விட்டு விட்டார்கள். යේසුස් වහන්සේ කියපු දේ. ඒ කියන්නේ ඔවුන්ට අත්තරින මනසක් එක. අතාරින්න පුළුවන් මනසක් තිබුණා. இயேசு கிறிஸ்து சொன்ன உடனே அதை கேட்டார்கள். கை விடுகிற ஒரு உள்ளம் அவர்களுக்குள்ளே இருந்தது. ගෝලයෙකුගේ මනස දෙවනි කාරණාව. சீஷனுடைய உள்ளம் இரண்டாவது காரியம். කැපවීමක් ඇති කෙනෙක්. ஒப்பு கொடுத்தல் உள்ள ஒரு மனுஷன். ඒ කියන්නේ ගෝලයෙකුගේ මනස කියලා කියන්නේ නිතරම කැපවීමක් තියෙන මනස. சீஷனுடைய உள்ளமானது எப்போதும் தன்னை ஒப்பு கொடுக்கிற ஒரு உள்ளமாய் இருக்க வேண்டும். ගෝලයෝ ක්‍රියා කරේ කොයි කාලයේදීද? இப்ப சீஷர்கள் எந்த காலத்திலே கிரியை செய்தார்கள்? කොයි කාලයේදීද ඒගොල්ලෝ වැඩ කරේ? எந்த காலத்துல வேலை කොයි செய்தார்கள்? කාලයේදීද ඒගොල්ලෝ මේ පාවිච්චි කරනු ලැබුණේ? எந்த காலத்திலே அவர்கள் எடுத்து பயன்படுத்தப்பட்டார்கள்? කොයි කාලයේදීද? எப்படிப்பட்ட காலத்தில்? ක්‍රිස්තුස් වහන්සේ කුරුසපත් වී ස්වර්ගයට ගියාට පස්සේ இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரித்து உயிரோடு கூட எழுந்து பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்பு එතකන් ඔවුන් යේසුස් වහන්සේ එක්ක ගියා. அது வரைக்கும் இயேசு கிறிஸ்துவோடு கூட இருந்தார்கள். එතකන් යේසුස් වහන්සේ කියපු දේ කරා. அது வரைக்கும் இயேசு கிறிஸ்து சொன்னதை செய்தார்கள். ඔවුන් වසර 3මාරක් ඉතිහාසයේ කියනවා වසර 3මාරක් යේසුස් වහන්සේ මේ පොළවේ සේවය කරා. சரித்திரங்கள் சொல்கிறது 3.5 வருஷம் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே ஊழியம் செய்தார். උන්වහන්සේගේ සේවය පටන් ගන්න අවුරුදු 30දී இயேசு கிறிஸ்துடைய ஊழியம் அவருடைய 30வது வயதிலே ஆரம்பமாகிறது. 3මාරක කාලයක් යේසුස් වහන්සේ අවුරුදු 3මාරක කාලයක් සේවය කරා. இயேசு கிறிஸ்து 3.5 வருஷம் அவர் ஊழியம் செய்தார். ඒ කාලය වෙනකන් அந்த காலம் வரைக்கும் කැපවීමෙන් ඉවසීමෙන් බලාගෙන හිටියා. அவர்கள் பொறுமையாக ஒப்பு கொடுத்தலோடு காத்திருந்தார்கள். ගෝලයෙකුගේ මනස කැපවීමක් තියෙනවා. சீஷனுடைய உள்ளமானது ஒரு ஒப்பு கொடுத்தல் இருக்க வேண்டும். මට හම්බුන්නේ නෑනේ. எனக்கு கிடைக்கவில்லையே, මට ඒක ලැබුන්නේ නෑනේ. எனக்கு இது கிடைக்கல, මට කතා කරේ නෑනේ. என்னோடு பேச இல்ல, මට කතා කරන්න අවස්ථාවක් දුන්නේ නෑනේ. எனக்கு பேசுவதற்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்க இல்ல. මම මොකටද පිටිපස්සෙන් යන්නේ? ஏன் நான் பின்னால போக මම வேண்டும்? මොකටද පිටිපස්සෙන් ගමන් කරන්නේ? ஏன் நான் பின்னால போக வேண்டும்? මං ඇයි යත් එක්ක යන්න ඕනේ? நான் ஏன் அவரோடு போக வேண்டும்? එහෙම කිව්වේ නෑ. அப்படி சொல்லவில்லை. තමන්ගේ අවස්ථාව එනකන් தன்னுடைய சந்தர்ப்பம் வரும் வரைக்கும் ඉවසීමෙන් හිටියා. பொறுமையாக இருந்தார்கள். ඊට උනේ නෑනේ අනාගත වාක්‍යය. இங்க தீர்க்கதரிசன வார்த்தையெல்லாம் நிறைவேறலையே, මොකුත් සිද්ධ උනේ නෑනේ. ஒன்னும் நடக்க இல்ல. ඇයි මං එතනට යන්නේ? அப்படியானால் ஏன் நாம் போக ඇයි வேண்டும்? මම එහෙම ඉන්න ඕනේ? ஏன் நாம் போய் அங்கே இருக்க வேண்டும்? ගොඩක් වෙලාවට හිතනවා මිනිස්සු. அநேக நேரங்கள் இப்படி யோசிக்க தோன்றும். දෙවියන් වහන්සේ කතා කරපු වේගෙට දෙවියන් වහන්සේ කතා කරපු වේගෙට වැඩ කරන්න ඕනේ කියලා ගොඩක් බලාපොරොත්තු වෙනවා. இயேசு கிறிஸ்து பேசின உடனே அந்த வேகத்திலே வேலை செய்ய வேண்டும் என்று அநேகர் பார்த்து கொண்டிருப்பார்கள். කතා කරන වේගෙට වැඩ කරන්න ඕනේ. பேசுற வேகத்துல அவர்கள் வேலை செய்ய வேண்டும். අද කිව්වද දැන් ඔයගොල්ලෝ ගහක් හිටවලා එක දවසෙන් ගෙඩියෙන්නේ නෑනේ. நீங்க மரத்தை நடுறீங்க, ஒரு செடியை நட்ட உடனே அது மரமாகி ஒரே நாள்ல கனி கொடுக்காது. එක දවසෙන් දෙන්නේ නෑ. அது ஒரு நாள்ல காய்க்காது. පොළවට සම්බන්ධ වෙන හැම පැලයකටම දවස් 90ක් තියෙනවා. பூமியோடு நிலத்தோடு தொடர்பு கொள்கிற ஒவ்வொரு பயிருக்கும் 90 நாட்கள் தேவைப்படும். පොළවට සම්බන්ධ වෙන්නේ නැත්තම් அது பூமியோடு நிலத்தோடு தொடர்பு கொள்ளாவிட்டால் ඒක ආරෝන්ගේ සැරැටිය වෙන්න ඕනේ. அது ஆரோனுடைய அந்த துளித கோலா இருக்க வேண்டும். පැය 24ක් ඇතුළත දළු දාලා මේවා කරලා ගෙජ්ජි ඇවිල්ලා ගෙටි ඇවිල්ලා මල්හනක මොට්ටු ඇවිල්ලා කොට්ටම්බ ගෙඩිත් තිබුණා. இப்ப அது ஆரோனுடைய அந்த கோலாக இருக்க வேண்டும். 24 மணி நேரத்துக்குள்ளே அது துளிர்த்து காய்த்து பூத்து காய்க்கவும் ஆரம்பித்தது. ආරෝන්ගේ සැරැටි කාට හරි දිනනවා? யாரிடத்திலாவது ஆரோனுடைய கோல் இருக்கிறதா? නෑනේ ගෙදර කොස්ස පැලවෙන්නේ නෑනේ. வீட்டுல இருக்கிற அந்த தும்பு தடி அது තුඹු முளைக்காது. තඩි මොලකිමා රේනු තුඹු තඩි මොලකිමා ආශාසිනිට கேட்டாதான் புரியும். කොස්ස පැලවෙන්නේ නෑනේ ගෙදර. வீட்டுல இருக்கிற தும்பு தடி முளைக்காது. නෑ
එතකොට පොඩි කාලයක් තියෙනවා. அதுக்கு ஒரு காலம் தேவைப்படும். ඔබ වෙනස් කරගන්න කාලයක් තියෙනවා. உங்களை மாற்றிக்கொள்வதற்கு ஒரு காலம் தேவைப்படும். ඒ කාලෙදි වෙනස් වෙන්න. அந்த காலத்துல உங்களை ඒ කාලෙදි மாற்றிக்கொள்ளுங்க. බලාගෙන ඉන්න. அந்த காலத்துல பொறுமையாய் காத்திருங்க. කැප වෙන්න. ஒப்பு கொடுங்கள். කාලෙදි කැප වෙන්න ඕනේ. කාලෙදි මිනිස්සු කැප වෙන්නේ නැහැ. ඔය ඉන්නවා කාලයට යන්න දීලා. இப்ப அந்த காலத்திலே அவள் ஒப்பு கொடுக்க வேண்டிய காலத்துல அவள் ஒப்பு கொடுக்க மாட்டார்கள். காலத்தை போக விட்டுட்டு பார்த்து கொண்டிருப்பார்கள். காலத்தை ஒப்பு கொடுத்து தன்னை சும்மா வச்சு கொண்டு இருப்பாங்க. அதுக்கு வார்த்தை வர இல்லை, எனக்கு ரைமி வர இல்லை. කාලයට තමන්ව කැප කරලා කාලයට කාලය කැප කරලා තමන් ඔය ඉන්න. ඔයා කැප වෙන්න. உங்களை நீங்க ஒப்பு கொடுங்க. හරි මට අවුරුදු 3මාරෙන්නේ හම්බෙන්නේ. සෝ මං එතකම් පාඩු ඉන්න. 3.5 வருஷத்துல தானே, அதுக்கு பிறகு தானே எனக்கு கிடைக்கும். அது வரைக்கும் நான் சும்மா இருக்க போகிறேன். ඇයි මං යන්න ඕනේ? ஏன் நான் போக ඇයි வேண்டும்? මං කපර්නවුමට යන්න ஏன் ඕනේ? நான் கப்பர்நகமுக்கு போக ඇයි வேண்டும்? මම සිනගෝගයට යන්න ஏன் ඕනේ? நான் ඇයි ஜெபாலயத்துக்கு මම போக வேண்டும்? ගලීලයට යන්න ඕනේ? ஏன் நான் ඇයි கலிலேயாவுக்கு போக මම வேண்டும்? මිසරයට යන්න ඕනේ? ஏன் நான் எகிப்துக்கு போக ඇයි வேண்டும்? මං එහෙ යන්න ඕනේ? ஏன் அங்க போக ඇයි வேண்டும்? මම යේසුස් වහන්සේගේ පිටිපස්සෙන්ම ஏன் දුවන්න நான் ඕනේ? இயேசு கிறிஸ்துக்கு பின்னாலேயே ஓடிக்கொண்டிருக்க வேண்டும்? මං ඉඳගෙන ඉන්න. நான் உட்கார்ந்து இருக்கிறேன். මගේ ටර්න් එක ආවම எந்த நேரம் வந்தவுடன் මම වැඩ කරන්න. நான் வேலை செய்கிறேன். නෑ இல்ல නෑ இல்ல ටර්න් එක එනකොට විසිල් ගහන්න ඔයා එන්ජින් ඩයිවර් කෙනෙක් නෙමෙයි. எனவே அந்த உங்களோட டேர்ன் வந்தவுடனே விசில் அடிப்பதற்கு நீங்கள் என்ஜின் டிரைவர் அல்ல. එහෙම නැත්තම් ගාඩ් කෙනෙකුත් නෙමෙයි. இல்லாவிட்டால் நீங்கள் ஒரு கார்டும் அல்ல. එයාට තමයි පුරුද්දක් තියෙන්නේ. அவர்களுக்கு தான் விசில் அடித்து பழக்கம் பிபி இருக்கிறது. ஊதி கொடியாற்ற பழக்கம் அவங்களுக்கு தான் இருக்கு. එතකොට කැප වෙන්න. ඒ කාලේ දෙවියන් වහන්සේ දීලා තියෙන්නේ ඔයාව ඔයා වෙනස් කරගෙන කැප වෙන්න. அந்த காலத்தை தேவன் உங்களுக்காக நியமித்திருப்பது உங்களை நீங்கள் ஒப்பு கொடுத்து உங்களை மாற்றிக் கொள்வதற்கு. ඒ කාලයේදී කැප වෙන්න. அந்த காலத்துல ஒப்பு கொடுங்க. ඒගොල්ලෝ අවුරුදු 3මාරක් ඉවසගෙන හිටියා. 3.5 வருஷம் சேஷர்கள் பொறுமையாய் காத்திருந்தார்கள். අවුරුදු 3මාරක් යේසුස් වහන්සේගේ පිටිපස්සෙන් ගියා. 3.5 வருஷமாக இயேசு கிறிஸ்துவுக்கு பின்னால අවුරුදු போனார்கள். 3මාරක් විවේචනයන් ලැබුවා. 3.5 வருஷங்களாக அவர்களும் விமர்சனங்களை பெற்றார்கள். අවුරුදු 3මාරක් රැට විතරක් කෑවා සමහර වෙලාවන්. 3.5 வருஷமாக ஒரு சில நேரத்தில் இரவுல மாத்திரம் යේසුස් சாப்பிட்டார்கள். වහන්සේත් එක්ක ගමන් කරා. இயேசு கிறிஸ்துவோடு இருந்தார்கள். අර එහෙ නිදාගත්තා මෙහෙ නිදා. හැබැයි ඒක කැපවීමක් කරා. තමන්ගේ දේ තව කෙනෙක් දකින්නකන් තමන් කැප වෙන්න පුරුදු වෙන්න ඕන. அவர்கள் அங்க நித்திரை செய்தார்கள், இங்கே இருந்தார்கள். அவர்கள் அது வரைக்கும் இவர்கள் ஒப்பு கொடுத்தார்கள். தங்களுடைய திறமையை இன்னும் ஒருவர் காணும் வரைக்கும் தங்களை ஒப்பு கொடுத்தார்கள். තමන් ගැන තමන්ගේ ඉහළ නිලධාරියා දැනගන්නකන් කැප වෙන්න, වැඩ කරන්න, ඩිස්ප්ලේ කරන්න. உங்களை குறித்து தங்களுடைய மேலதிகாரிகள் உங்களை காணும் வரைக்கும் வேலை செய்யுங்கள், ஒப்பு கொடுங்க. நீங்கள் உங்களை டிஸ்ப்ளே பண்ணுங்கள். ඔයගොල්ලෝ පල්ලියේ ඇවිල්ලා ගාගෙන ඉඳගෙන හිටියොත් මට පේන්නේ නැහැ. පෙනුනත් මං ඇස් දෙක වහගෙන යනවා. நீங்க சர்ச்சில் வந்து சர்ச்சில் உண்டா கூட்டமா சேர்ந்து அங்கே இப்படி பண்ணி கொண்டு இருந்தா எனக்கு தெரிஞ்சாலும் நான் கண்ணை மூடிட்டு போவேன். ஏன்னா அந்த கேரக்டர் பார்க்கறதுக்கு எனக்கு விருப்பமே இல்லை. ඒ වගේ අයව බලන්න මං ඇත්තටම කැමති නෑ. මිනිස්සු ගොඩක් වෙලාවට හිතන අපිට අවස්ථාවක් දුන්නේ නෑනේ, අපිට දුන්නේ නෑ, මෙහෙම කරගෙන හිටියා. අඬ ගහලා බලයි කියන. මං ගණන් ගන්නේ නෑ හැම හිටියාම. අහන්න මගේ වයිෆ් මූණ එල්ලගෙන හිටියත් මං ගණන් ගන්නෑ. පාඩු යනවා. ඇයි අනේ ඔයා මූණ එල්ලගෙන ඉන්නේ? මොකද අනේ ඔයාට අමාරුයිද? මං ගණන් ගන්නෑ. ඒ மனைவி மூஞ்ச தொங்க போட்டு கொண்டு இருந்தாலும் நான் கணக்கெடுக்க மாட்டேன். நான் எப்பயும் சொல்லுவேன், உங்க பிரச்சனை எனக்கு சொல்லுங்க. මං ගණන් ගන්නේ නැහැ. ඕගොල්ලෝ පල්ලියේ එහෙම හිටියොත් මං ගණන් ගන්නේ නැහැ. හේතුව ඇයිද? ඔයාලා මෙතන ඉඳගෙන වැඩ කරගෙන නමස්කාර කරගෙන දෙවියන් වහන්සේ අන්න මට පේනවා කියන්නේ. இப்போ நீங்கள் இங்கே வந்து தேவனை ஆராதித்து கொண்டு நீங்கள் இருக்கும் பொழுது நான் உங்களை பார்க்கிறது எனக்கு தெரிகிறது. දෙවියන් වහන්සේට පේන්නේ අන්නේ එහෙමයි. ஆண்டவருக்கும் தெரிவது அப்படிப்பட்டவர்களே. පැත්තකට ගින් එල්ලගෙන සයිඩ් ගහගෙන හිටියට පේන්නේ නැහැ. ஒரு பக்கமாய் போய் முகத்தை தொங்க வச்சு கொண்டு ஒரு பக்கமாய் இருந்தால் அது யாருக்குமே தெரியாது. ඔයාගේ බොස්ට පේන්නේ ඇවිල්ලා ඔයා බකල් ගහගෙන ඉන්නකොට නෙමෙයි ඔයා වැඩ කරනකොට. நீங்க நொண்டி கொண்டு இருக்கும் பொழுது அல்ல உங்களுடைய பாஸ் உங்களை பார்ப்பது நீங்கள் நல்ல வேலை செய்யும் பொழுது உங்களுடைய
உங்களோட பாஸ் உங்களை அவதானிப்பார். ඒ නිසා තමයි මම නිතරම කියන්නේ වැඩ කරන්න. වැඩේ කරන්න. ඔයාගේ වැඩේ වානියල එන්න. நான் எனவே தான் உங்களுக்கு அடிக்கடி சொல்லுது உங்களோட வேலைகளை நீங்கள் செய்து கொண்டிருங்க. බලන්න නෑනේ යාට පේන්නේ නෑනේ මෙයාට පේන්නේ. එයාගේ ඉස්සරහා එහා මෙහා යන්න ඕනේ නෑ. ඔයා ඔයාගේ වැඩේ කරන්න. அவருக்கு என்ன தெரியுதில்லன்னு சொல்லி அவரோட முன்னால அங்கால இங்கால போகாம உங்களோட வேலையை நீங்க செய்து கொண்டிருங்க. சில பேர் இருப்பாங்க 2 பேப்பரை எடுத்துக்கொண்டு அடிக்கடி அப்படி இப்படி அப்பதான் எனக்கு பொஸ் விளங்கும். பொஸ் விளங்கியது இல்லை நீங்கள் பொஸ்ஸுக்கு ரூட் போடுறீங்க. පේපර් දෙකක් අරගෙන ඔෆිස් එකේ ඉන්න කොයි වෙලේත් එහාටයි මෙහාටයි යනවා. ඒ බොස්ට පේන්න ඕනේ කියලා. උන්ට බොස් පේන්න නෙමෙයි බොස්ව දැලේ දා ගන්න දඟලන්නේ. ඕක මට දන්න හොඳට. I know very well. නෑ ඔයාව පේනකන් ඔයාගේ වැඩේ ඔයා නියැලෙන්නට ඕනේ. உங்களை தெரியும் வரைக்கும் உங்களை காணும் வரைக்கும் உங்களோட வேலையை நீங்கள் செய்ய வேண்டும். ඔයාට යක්ෂයන් දුරු කරන්න යේසුස් වහන්සේ අවස්ථාව දෙනකන් ඉන්න. ඊට කලින් ගිහිල්ලා ගෝලයක් දුරු කරේ නෑ. உங்களுக்கு பிசாசுகளை விரட்டுவதற்கு அந்த சந்தர்ப்பம் கிடைக்கும் வரைக்கும் பொறுமையாக காத்துருங்க. அதற்கு முதல்ல சீஷர்கள் முந்தி கொண்டு போய் செய்யவில்லை. அவர் விரட்டுறாரு நமக்கு ஒரு பேயா கூட விரட்ட விடுறாரு இல்லைண்ட பேய் உங்களை விரட்டும். එයා යක්ක දුරු කරනවා. මට මේක යකෙක්වත් දුරු කරන්න දෙන්නේ නැහැ කිව්වා. යකා දුරු කරා ඒගොල්ලන්ව. අවස්ථාවක් දෙන. ඒ කියන්නේ එයාලා ඉවසගෙන හිටියා ගොඩක් කාලේ. ඒ කියන්නේ කාලේ එනකන් ඉවසීමෙන් හිටියා. சீஷர்கள் தங்களுடைய காலம் வரும் வரைக்கும் நேரம் வரும் வரைக்கும் பொறுமையாக කැපවීමෙන් හිටියා. ஒப்பு கொடுத்தலோடு இருந்தார்கள். ඔබ කැප වෙන්න ඔබේ වැඩේ නියැලෙන්න. ඔබ කැප වෙන්න. நீங்கள் உங்களுடைய வேலையை செய்வதற்கு உங்களை நீங்கள் ஒப்பு கொடுங்கள். කවුරු හරි මොනවා හරි කියපු ගමන්ම කවුරු හරි මොනවා හරි කියපු ගමන්ම අර රසට උයන එකක් නැතුව යනව නේද? யாராவது ஒருவர் ஏதாவது சொன்னவுட நல்ல ருசியா சமைப்பதையும் விட்டு விடுவார்கள். பிரபு அப்படி நடக்குதா வீட்ல? பிரபு வீட்டுக்கு போகணும் தானே அப்ப இல்லைன்னு தான் சொல்லுவாரு. டிலான் டிலான் එහෙමද වෙන්නේ? ගෙදර යන්න ඕනේ. මම හිලුවක් කරා. කවුරු හරි මොනවා හරි කිව්වා කියපු ගමන් මිනිස්සු Taman රසට කරන දේ ඒක පවා තමන්ගේ හැකියාව ඒමම ඇතහැරලා දානවා. யாராவது ஒருவர் ஏதாவது சொன்ன உடனே அவர்கள் தாங்கள் நல்லா செய்வதை ருசியா செய்வதை கூட செய்யாமல் விட்டு விடுவார்கள். ඔයාගේ වැඩේ නියැලෙන්න. உங்களோட வேலையை செய்யுங்கள். කවුරු බැලුවත් එකයි නැතත් එකයි. யார் பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் பிரச்சனை இல்ல. ස්වර්ගය ඔබව නිරීක්ෂණය කරනවා. பரலோகம் உங்களை அவதானித்துக் கொண்டிருக்கிறது. ඔබේ ආත්මය යන්නේ ස්වර්ගයට. ඔබ ගණන් දෙන්න ඕනේ ස්වර්ග රාජ්‍යයට. உங்களுடைய ஆவி பரலோகத்துக்கு போகிறது நீங்கள் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். එතකොට ඔබව නිරීක්ෂණය කරන්නේ ස්වර්ග රාජ්‍යය. அப்படியே நீங்கள் போகும் பொழுது பரலோக ராஜ்யம் உங்களை அவதானிக்கிறது. කවුරු නිසාවත් වෙනස් කරන්න එපා. யாருக்காகவும் எதையும் மாற்ற வேண்டாம். කවුරු නිසාවත් කලකිරෙන්න එපා. யாருக்காகவும் சோர்ந்து போக வேண்டாம். කවුරු නිසාවත් දුක් වෙන්න එපා. யாருக்காகவும் கவலைப்பட வேண்டாம். ඔබේ කැපවීම ඔබ කරන්න. உங்களுடைய ஒப்புக்கொடுதலை நீங்கள் செய்யுங்க. ඒක වෙනස් කරන්න එපා. அதை மாற்ற வேண்டாம். ඒ දේ වෙනස් කරන්න එපා. அதை நீங்க ஒரு நாள் மாற்ற ගෝලෝ එක வேண்டாம். මාරු කරේ නැහැ. சீஷர்கள் அதை ඔවුන් மாற்றவில்லை. කැපවීමෙන් කටයුතු அவர்கள் ஒப்புக்கொடுத்தலோடு செயல்பட்டார்கள். ගෝලයෙකුගේ මනස මම දෙවනි කාරණාව ඔබට කතා කරගෙන ඉන්නේ. சீஷர்களுடைய உள்ளம் இரண்டாவது காரியத்தை தான் இன்னும் பேசிக் கொண்டிருக்கிறேன். කැපවීමක් ඇති අය ගෝල මනසක් කියලා කියන්නේ අතාරින්නේ නැති කැපවීමක් ඇති කෙනෙක්. சீஷனுடைய உள்ளம் என்று சொல்லும் பொழுது ஒன்றையும் விட்டுவிடாத ஒரு ஒப்பு கொடுத்தலோடு கூட இருக்கிற ஒரு உள்ளமாய் இருக்கிறது. තුන්වෙනි කාරණාව. மூன்றாவது காரியம் ආධිපත්‍යයක් ඇති කෙනෙක්. அதிகாரத்தை உடையவர்கள். ඒ කියන්නේ ඔතොරිටි. அதிகாரத்தை உடையவர்கள். ආධිපත්‍යයක් තියෙන අය. அதிகாரத்தை உடையவர்கள். ලුක් සුභාරංචි 10:17 ඉඳලා 20 දක්වා. லூக்கா 10ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலிருந்து 20ஆம் வசனம் வரைக்கும். ඉන්පසු සැත්තා දෙනා ප්‍රීතියෙන් හැරී ඇවිත් ස්වාමිනී ඔබේ නාමය නිසා යක්ෂයෝ පවා අපට යටාත් වෙති කිවෝය. උන්වහන්සේ ඔවුන්ට කියනසේක සාතන් විදුලියමෙන් අහසෙන් වැටෙනවා දුටුමි. බලව සර්පයන්ද ගෝනුස්සන් පාගන්නද සතුරාගේ මුළු ශක්තිය මැඩපවත්වන්නත් මා විසින් නුඹලාට බලය දී තිබේ. කොයි දෙයකින්වත් නුඹලාට අන්තරා නොවන්නේ. එසේ ආත්මයන් නුඹලාට යටත් වෙන නිසා නොව නුඹලාගේ නාමය ස්වර්ගයේ ලියා තිබෙන නිසා ප්‍රීති වෙන්නයි කීසේක.
லூக்கா 10ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலிருந்து 20ஆம் வசனம் வரைக்கும். பின்பு அந்த 70 பேரும் சந்தோஷத்தோടെ திரும்பி வந்து, ஆண்டவரே, உம்முடைய நாமத்தினாலே பிசாசுகளும் எங்களுக்கு கீழ்ப்படுகிறது என்றார்கள். அவர்களை அவர் நோக்கி, சாத்தான் மின்னலைப் போல் வானத்திலிருந்து விழுகிறதை கண்டேன். இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருவனுடைய சகல வல்லமையும் மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன். ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது. ஆகிலும் ஆவிகள் உங்களுக்கு கீழ்ப்படுகிறதற்காக நீங்கள் சந்தோஷப்படாமல் உங்கள் நாமங்கள் பரலோகத்தில் எழுதியிருக்கிறதற்காக சந்தோஷப்படுங்கள் என்றார். දෙමලෙන් ආවේ නැද්ද? දැම්මේ නැහැ. ටැමිල් වලින් නැහැ තිම්රි. 7:50 වෙනකන් තිම්රි නිදාගත්තාම බයිබල් පද එන්නේ නැහැ දෙමලෙන්. දැක්කනේ? තිම්රි අද නැගිටිනකොට 7:50යි. தமிழ் வார்த்தை வரையில ஸ்க்ரீனில் ரைட்டா? திம்ரி இன்றைக்கு எலும்பும் போது 7:50. திம்ரியோட ரூமில் வந்து சூரியன் வராது பேக்கில் படுறதுக்கு. அப்போ அதனால சிம்ரி இன்றைக்கி வார்த்தை மிஸ்ஸிங். තිම්රිගේ කාමරේට ඉර එන්නේ නැහැ පස්ස පැත්තට වදින්න. ඒකින්ද තිම්රි 7:50 වෙනකන් අද නිදාගෙන. ආධිපත්‍යයක් ඇති කෙනෙක් තමයි ගෝලයෙකුගේ මනස කියලා කියන්නේ. ආධිපත්‍යයක් තියෙනවා. சீஷனுடைய உள்ளம் என்று சொல்லும் பொழுது அதிகாரமாயிருப்பது. දැන් බලන්න යේසුස් වහන්සේ උන්ට ආධිපත්‍යයක් இந்த දුන්නා. இடத்துல இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கிறார். යක්ෂයන් දුරු කරන්න, பிசாசுகளை துரத்துகிற රෝගීන් அதிகாரம், සුව කරන්න, வியாதியஸ்தர்களை சொஸ்தப்படுத்துகிற, ඕනෑම අන්තරාදයක් Tamanට ලං නොවන පිණිස. எந்த ஒரு சேதமும் தங்களை அணுகாத படிக்கு දැන් ඔවුන් ආධිපත්‍ය භාවිතා කරා. இவர்கள் தங்களுக்கு கிடைத்த அதிகாரத்தை යේසුස් பயன்படுத்தினார்கள். වහන්සේ කියපු දේ ඒගොල්ලෝ කරා. இயேசு கிறிஸ்து சொன்னதை செய்தார்கள். ඔවුන් ගිහිල්ලා ඒ බලය පාවිච්චි කරලා ආයත් ප්‍රීතියෙන් හැරිලා එනවා. இப்பொழுது அவர்கள் போய் அந்த வல்லமை அதிகாரத்தை பயன்படுத்தி சந்தோஷமாக திரும்ப வந்தார்கள். යක්ෂයෝ ඔවුන්ට යටහත් වුණා. பிசாசுகள் இவர்களுக்கு கீழ்ப்படிந்தது. ගෝලයෙකුගේ මනස කියලා කියන්නේ යකෙක්ව දැකලා අශුද්ධාත්මයක් දැකලා බය වෙන කෙනෙක් නෙමෙයි. சீஷனுடைய உள்ளம் என்று சொல்லும் பொழுது அசுத்தாவியோ பிசாசையோ கண்டு பயப்படுகிற உள்ளம் அல்ல. பேய கண்ட உடனே பிதாசுதன் போடுறவன் இல்ல. අශුද්ධ බලපෑමක් දැක්ක ගමන්ම බය වෙන කෙනෙක් නෙමෙයි. அசுத்த ஆவியை கண்டவுடனே பயப்படுகிறவன் அல்ல. රෝගයක් දැක්කම දුර්වල වෙන කෙනෙක් නෙමෙයි. வியாதியை கண்டவுடனே பலவீனப்படுகிற ஒருவன் அல்ல. ඒවට දෙවියන් වහන්සේ ආධිපත්‍ය දීලා තියෙන. කියන්නේ ගෝලයෙකුගේ මනස ඔවුන් ආධිපත්‍ය භාවිතා කරා. எனவே தேவன் அதற்குரிய அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். சீஷனுடைய உள்ளமானது அந்த அதிகாரத்தை பயன்படுத்த வேண்டும். දවසක් මීට මේ කියන්නේ අවුරුදු ගානකට කලින් සිදුවෙච්ච එක සිදුවීමක් මම කියන්නම් ඔයගොල්ලන්ට. பல வருஷங்களுக்கு முன்பதாக நடந்த ஒரு சம்பவத்தை நான் சொல்லுகிறேன். සභාවික අම්මා කෙනෙක් හිටියා. ஒரு சபையில ஒரு தாய் இருந்தா. එතකොට මගේ බිරිඳ එයා ගමේ ගිහිල්ලා හිටියා. அந்த தாய் அந்த அம்மா ஊருக்கு போயிருந்தா. ඔයා ගමේ ගිහින්. நான் மனைவி ஊருக்கு போயிருந்தா. එතකොට එයා ඒ අම්මා මට කිව්වා පාස්ටර් මම අද දවාලට ඔයාට කෑම එකක් දෙනවා. இப்ப அந்த தாய் சொன்னா நான் வீட்டில் இல்லாதனால எப்போதற்கு அந்த தாய் சொன்னா நான் உங்களுக்கு இன்றைக்கு மதிய சாப்பாடு அனுப்புகிறேன் என்று. මං එපා කිව්වහම නෑ මම මේ පුතාගේ අතේ මං එවනවා. நான் சொன்னேன் வேண்டாம் எனக்கு சாப்பாடு வேணான்னு சொன்னானே இல்ல மகண்ட கையில நான் சாப்பாடு அனுப்பி வைக்கிறேன் என்று சொன்னா. ඊට පස්සේ කෑම එකක් ආවා. කොහොම හරි 2 විතර වෙනකොට කෑම එකක් ආවා මට. 2 மணி ஆகும் பொழுது மதியம் எனக்கு ஒரு சாப்பாடு ஒரு உணவு பார்சல் வந்தது. පාස්ටර්ට කෑම දෙන්න ඕන හින්දා උදේ 8 ඉඳලා මෙයා උයලා. பாஸ்டருக்கு சாப்பாடு கொடுக்க வேண்டும்னு சொல்லி காலையில 8 மணில இருந்து அவ வீட்ல தயாரிச்சிருக்கிறா. එදා තිබුණේ සම්පූර්ණ මාළු කෑම එකක්. அன்றைக்கு வந்து மீன் சாப்பாடு. ඒ කියන්නේ මාළු බැදලා මාළු උයලා මාළු කිරියොදු හදලා මාළු මැල්ලුන්ද ඔක්කොම ඇවිල්ලා ෆිෂ්ම තමයි තිබුණේ. ෆිෂ් ඩිෂ් එක. அன்றைக்கு வந்து எல்லாமே மீன் சாப்பாடாக இருந்தது. மீன் பொரியல், மீன் குழம்பு, மீன் சுண்டல், மீன் சொதி என்று எல்லாமே இருந்தது. වෙන එළවලු මොකොත්ම නැහැ. வேறு மரக்கறி ஒன்றும் இருக்கவில்லை. මාළු මං හිතන්නේ ග්‍රෑම් 500ක් හරි කිලෝ එකක් හරි මගේ මේකෙම තියෙන්නේ. நான் நினைக்கிறேன் 1 கிலோ இல்லாட்ட 1/2 கிலோ மீன் அது அவ்வளவும் எந்த சாப்பாட்டுல தான் இருந்தது. ඒක මම දැන් අරගෙන එක එක දැන් මේ මොකන්ද කරන්නේ මේ ඩිවයිඩ් කරන. එහෙම නැත්නම් මම එක
එක ඇවිල්ලා අයින් කරනවා වෙනස් කරනවා நான் இப்ப அந்த சாப்பாடு செப்பரேட் කරනවා sorry divide නෙමෙයි separate කරනවා நான் திறந்து அந்த சாப்பாடு எல்லாவற்றையும் ஒரு பக்கமாக எல்லாம் ஒதுக்கி ஒதுக்கி நான் வைக்கிறேன் අරගෙන මෙහෙම ඔක්කොම ටික තියෙනවා நான் ஒரு பிளேட் எடுத்து எல்லாவற்றையும் வேறு வேறையாக பிரித்து கொண்டிருந்தேன் දැන් මට ඕක ඔහොම තියෙනකොට තව ටිකක් හම්බෙනවා இப்ப எனக்கு இன்னும் கொஞ்சம் அங்கால இங்கால பிரிக்கும் பொழுது இன்னும் ஒன்று கையில் அகப்பட்டது අඟුරු කෑල්ල ஒரு கறி துண்டு කරි කොට මිරිකපු දෙහිලෙල්ල இந்த தேசிக்கா தோல் පුලිංජ තේසිකාතෝල් அதோட சேர்த்து ආනික இல்ல நட்டு ඒකත් එක්ක පුච්චපු මිරිස් කරලා කොයි පොඩි අඟලේ අනේකුයි அதோட சேர்த்து சுட்ட ஒரு என்ன பச்சை மிளகாயா காஞ்ச மிளகாய் உண்டு அதோட ஒரு சின்ன ஆணி දැන් මේකත් එක්ක මේ සෙට් එකම එනද මං කල්පනා ඇත්තට මේ මිනිස්සයා ගැලවීම ලබලාද இப்ப இந்த உணவோடு கூட இந்த இவைகளும் வந்து நான் யோசிக்கிறேன் இந்த மனசு ரட்சிக்கப்பட்டாளா உண்மைக்கும் என்று අවුරුදු ගානක් සභාවට ගියේ කෙනෙක් பல வருஷமா சபையில இருக்கிறோம் මට සාමාන්‍යයෙන් හම්බෙන්නේ හක්කේ දත්නේ ඕවා තමයි මට කෙලින් කරන්න තියෙන්නේ எனக்கு கிடைக்கிறது எல்லாமே வந்து கடவா பல்லு அதுகளை தான் நான் நேராக்கணும் சரியா ඒක ඊට පස්සේ මට මේක දැක්ක මේ ඔක්කොම ඇයි මේ මිනිස්සයා තියලා දෙන්නේ ඒ කියන්නේ සමහරක් දේවල් වලට මම අහපුවාම ඇයි මේවා තිබ්බේ කියලා நான் அவட்ட கேட்டேன் ஏன் இதெல்லாம் வச்சிங்கண்டு මේ ළමයා කෑම අරගෙන එනවා අද කාතු කරපේද නැචම් පට්ටා පාස්ට ඒක මේ අශුද්ධ බලපෑමක් මොන හරි තෙල්නේ අරගෙන එන්නේ මේවනේ අරගෙන එන්නේ එතකොට කෑමට මොකද කියන්නේ පෙරේතෝ බලන්න හොඳ නෑ මොකක් හරි ඔව් ඔහොම එකක් කියලා කිව්වා මට හොඳද එතකොට දැන් ගෝලයෙකුගේ මනස අශුද්ධ ආත්මයක් දුරු කරනව මිසක අශුද්ධ ආත්මයක් Tamanට පහර දෙයි කියලා හිතන එක නෙමෙයි. சேஷனுடைய உள்ளமானது பிசாசை துரத்த தனக்கு முடியும் அந்த அதிகாரம் இருக்கிறது என்பதை நம்புவதை தவிர அந்த பிசாசு அந்த அசுத்தாவி தன்னை சேதப்படுத்தும் என்று நம்புவது அல்ல. මේ දෙනෙක් ඉන්නවද? තනියම ඉන්න බැරි රැට බයයි දඟලන. எத்தனை பேர் இருக்கிறீங்க இரவில தனிமையா இருக்க முடியாது பயத்தோடு இருக்கிறீங்க. ඒක තමන් ඉන්න දවාලේ ඉන්න ගෙදර රැට ඉන්න බයයි. தன் வீட்ல தான் பகல்ல இருக்கிற அந்த வீட்ல இரவில இருக்க முடியாது. කරුවලට බයයි. இருட்ட கண்டா பயம். ඒ කියන්නේ ඒගොල්ලෝ ගෝලයන්ගේ මනසක් නැහැ. அவர்களுக்கு அந்த சீஷனுடைய உள்ளம் இல்ல. ගෝල මනසක් නැහැ. சீஷ அந்த உள்ளம் அவர்களுக்கு இல்ல. ආධිපත්‍යයක් නැහැ. அதிகாரம் இல்ல. යේසුස් වහන්සේ කෙරෙහි උන්ට ඇදහිල්ලක් නැහැ. இயேசு கிறிஸ்துவை குறித்த ஒரு விசுவாசம் இல்ல. ඒ නිසා බයයි. எனவே பயப்படுகிறார்கள். බයයි. பயப்படுகிறார்கள். රෝගයට බයයි. வியாதியை பார்த்து பயப்படுவார்கள். අශුද්ධ බලපෑම් වලට බයයි. அசுத்தாவிகளை பார்த்து பயப்படுவார்கள். විසට බයයි. விஷம் ஏற்படும் என்று பயப்படுவார்கள். මරණ වෙයි කියලා කොයි වෙලේත් හිතාගෙන ඉන්න. மரணம் ஏற்படும் என்று பயப்படுவார்கள். එළියට යන්නේ නැහැ බයයි. வெளியில போக மாட்டார்கள். වාහනයක යන්නේ නැහැ බයයි. வாகனத்துல போக மாட்டார்கள் பயப்படுவார்கள். පාරේ යනකොට බයේ යන්නේ මොකෙක් හරි ඇවිල්ලා හප්පයි. ரோட்ல போனாலும் பயத்தோடு போவார்கள் யாராவது வந்து மோதிடுவார்கள் என்று මරණ බයේ ජීවත් වෙන්නේ. அவர்கள் மரண பயத்தோடு வாழ்வார்கள். ඒක අශුද්ධ බලපෑමක්. அது ஒரு அசுத்தாவியின் ඒක தாக்கம். යක්ෂ බලපෑමක්. அது ஒரு பிசாசின் ඒක தாக்கம். ගෝලයකට නැති මේ අයිති නැති දෙයක්. அது ஒரு சீஷனுக்கு சொந்தமில்லாதது. යේසුස් වහන්සේගේ දරුවෙකුට අයිති නැති දෙයක්. இயேசு கிறிஸ்துவினுடைய பிள்ளைக்கு சொந்தமில்லாதது. බයිබලයේ කියනවා විසක් ඔබට විරුද්ධව තිබුණත් ඒක ඔබට කිසිදු හානියක් කරන්නේ නැහැ කියලා. வேதாம் சொல்றது மரணத்துக்கு ஏதுவான விஷமா இருந்தாலும் அது உங்களை எந்த விதத்திலும் சேதப்படுத்தாது කිසිදු என்று. අශුද්ධ බලපෑමක් ඔබට විරුද්ධව ඔබේ නිවසට විරුද්ධව ලං වෙන්නේ යන්නේ නැහැ. எந்த விதமான அசுத்தாவி உங்களுக்கு விரோதமாகவோ உங்களுடைய வீடுகளுக்கு விரோதமாகவோ எழுந்து நிற்காது. කාටත් ඔබට කිසිවක් කරන්නට බෑ. யாருக்கும் உங்களுக்கு விரோதமாக ஒன்றும் செய்ய முடியாது. කතා කරන කිසිවක් මේ පොළවේ දෙවියන් වහන්සේගේ වචනේ හැරෙන්න අනිත් දේවල් ඉටු වෙන්නේ යන්නේ නැහැ. யார் என்ன வார்த்தைகளை பேசினாலும் தேவனுடைய வார்த்தையை தவிர வேறு ஒன்றும் உங்களுடைய வாழ்க்கையில ඔබ நிறைவேறாது. දෙවියන් වහන්සේගේ දරුවෙක් නම් ඔබට විරුද්ධව සිටින්න කාටත් අයිතියක් නැහැ. நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாய் இருப்பீர்களானால் உங்களுக்கு விரோதமாய் நிற்க யாருக்கும் முடியாது. ඔබට පරාජය අයිති නැහැ. தோல்வி உங்களுக்கு சொந்தமானதல்ல. අන්ධකාරය ඔබට පහර දෙන්න යන්නේ නැහැ. அந்த ஹாரங்கள் உங்களை சேதப்படுத்தாது. ස්වාමීන් වහන්සේ ඔබත් සමග සිටිනවා. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். රාත්‍රියේ සඳවත් දවාලේ ඉරවත් ඔබට පහර දෙන්න යන්නේ නැහැ.
இரவின் நிலவாயிலும் பகலிலே வெயிலாகிலும் உங்களை சேதப்படுத்தாது. ස්වාමීන් වහන්සේගේ අනුග්‍රහය ඔබට තියෙනවා. தேவனுடைய அனுக்கிரகம் உங்களோடு கூட ගෝලෙක් இருக்கிறது. කියන්නේ යක්ෂයෙකුට බය වෙන කෙනෙක් නෙමෙයි. ගෝලෙක් කියන්නේ රෝගයකට බය වෙන කෙනෙක් නෙමෙයි. ගෝල මනසක් කියලා කියන්නේ යක්ෂයන් දුරු කරන, රෝග සුව කරන ආධිපත්‍යයක් ඇති මනුෂ්‍යෙක් ගෝලයෙකුගේ මනස කියලා කියන්නේ. சீசனுடைய மனநிலை என்று சொல்லுகிறது வந்து பிசாசை பார்த்து பயப்படுறதோ வியாதியை பார்த்து பயப்படுறதோ அல்ல. சீசனுடைய மனநிலை என்று சொல்றது பிசாசை விரட்டுகிற, வியாதிகளை குணப்படுத்துகிற, அந்தகாரங்களுக்கு எதிராய் நிற்கிற அதிகாரம் உள்ள ஒரு இருதயம், ஒரு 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 மனசு. ගෝලයෙකුගේ මනස හැම වෙලාවකදීම ආධිපත්‍ය භාවිතා කරන කෙනෙක්. சீஷனுடைய உள்ளமானது எப்போதும் அதிகாரத்தை பயன்படுத்துகிற உள்ளம். ගෝලයෝ රෝගීන්ව සුව කරා. சீஷர்கள் வியாதியஸ்தர்களை சுகமாக்கினார்கள். ගෝලයෝ මරණයට බය වුණේ නැහැ. சீஷர்கள் மரணத்தை கண்டு பயப்படவில்லை. ගෝලයෝ නිර්භීතව ගමන් කරා. சீஷர்கள் தைரியமாய் நடந்தார்கள். නේ ඔවුන් රෝග සුව කරා. அவர்கள் வியாதிகளை ගෝල சுகமாக்கினார்கள். මනස හැම වෙලාවකදීම අන්ධකාරයට විරුද්ධව සටන් කරනවා. சீஷனுடைய உள்ளமானது எப்போதும் அந்தகாரத்துக்கு விரோதமாக போராடுகிறது. ඔවුන් කියනවා අපි යක්ෂයෝ දුරු කරා. இவர்கள் சொல்லுகிறார்கள் திரும்ப வந்து பிசாசுகளை துரத்தினோம் என்று. අපිට විරුද්ධව කතා කරපු ඔක්කොම වැහුවා. எங்களுக்கு விரோதமாக பேசின எல்லாவற்றையும் நாங்கள் மூடினோம். ඒ කිසිවක් අපිට හානි කරේ නැහැ. ஒன்றும் எங்களை சேதப்படுத்தவில்லை. අපි රෝගීන්ව සුව කරා. வியாதியஸ்தர்களை சொஸ்தமாக்கினோம். ඒ දෙක කරනකොට යේසුස් වහන්සේ බෝනස්ව තව දෙකක් දුන්නා. அவர்கள் அதை சொன்ன உடனே இயேசு கிறிஸ்து போனஸாக இன்னும் ரெண்டை கொடுக்கிறார். මොකද්ද දුන්නේ? දාන්න මට 20 වෙනි පදේ. 20ஆம் வசனம். බලන්න 20 වෙනි පදේ. 20ஆம் வசனம். 19 වෙනි පදේ දිහා බලන්න. 19ஆம் வசனம். ඒගොල්ලෝ ප්‍රීතියෙන් ඇවිල්ලා කිව්වහම இவர்கள் சந்தோஷமாக திரும்ப வந்து சொன்ன உடனே චුටා give me 18. බලන්න 17 කියන ඉන්පසු සත්තා දෙනා ප්‍රීතියෙන් හැරී ඇවිත් ස්වාමීනි ඔබගේ නාමය නිසා යක්ෂයෝ පවා අපට යටහත් වෙති කිව්වේ. එතකොට සාතන් උන්වහන්සේ කියන බලව සාතන් විදුලියමෙන් අහසෙන් වැටෙනවා දුටුමි. right second third. බලව සර්පයන්ද ගෝනුස්සන්ද පාගන්නත් සතුරාගේ මුළු ශක්තිය මැඩ පවත්වන්නත් මා විසින් නුඹලාට බලය දී තිබේ. කොයි දෙයකින්වත් නුඹලාට අන්තරායක් නොවන්නේය. 17ஆம் வசனத்திலே இருந்து பின்பு அந்த 70 பேரும் சந்தோஷத்தோட திரும்பி வந்து ஆண்டவரே உம்முடைய நாமத்தினாலே பிசாசுகளும் எங்களுக்கு கீழ்ப்படுகிறது என்றார்கள். அவர்களை அவர் நோக்கி சாத்தான் மின்னலை போல் வானத்திலிருந்து விழுகிறதை கண்டேன். இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருவினுடைய சகல வல்லமையை மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன். ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. මේකේ සත්‍යතාවයක් තියෙනවා. இதுல ஒரு சத்தியம் இருக்கிறது. ඔබ කවදද අන්ධකාරයට විරුද්ධව නැගිටින්නේ නිර්භීතව ඉන්නේ? நீங்கள் எப்போது அந்தகாரத்துக்கு விரோதமாக எழுந்திருக்கிறீர்களோ, தைரியமாக நீங்கள் முகம் கொடுக்கிறீர்களோ, කවදද ඔයා බය නැතිව ඉන්නේ? எப்ப நீங்க பயமில்லாமல் இருக்கிறீர்களோ, කවදද ඔයා කරුවලට බය නැත්තේ? எப்போது நீங்கள் இருட்டை கண்டு பயப்படாமல் இருக்கிறீர்களோ, කවදද ඔයා ගෙදර තනියම ඉන්නේ? எப்போது நீங்கள் வீட்டில் தனிமையா இருக்கிறீர்களோ, ඒ කෙනාට රෝග නැහැ. அப்படிப்பட்டவர்களுக்கு எந்த வியாதியும் இல்ல, මරණය නැහැ. மரணம் இல்ல. නේ ගෝනුස්ස පාගන්න, සර්පයන් පාගන්න, ඒ කියන්නේ විස මැඩ පවත්වන්න දෙවියන් වහන්සේ බලය දීලා තියෙනවා. தேள்களை சர்ப்பங்களை மிதிக்கவும் விஷத்தை கட்டுப்படுத்தவும் அந்த அதிகாரத்தை தேவன் அவருடைய கையிலே கொடுத்திருக்கிறார். ලෙඩක් කියලා කියන්නේ මොකද්ද? வியாதி என்று எதை சொல்லுகிறோம்? ලෙඩක් කියන්නේ ඩිසීස් එකක් කියලා කියන්නේ මොකද්ද? ඔයගොල්ලෝ දන්නේ මොනවද ලෙඩක් කියලා කියන්නේ? வியாதி ஒரு டிசீஸ் என்று நாங்கள் இதை சொல்லுகிறோம். මොනවද දන්නේ? என்ன அதை குறித்து தெரியும்? ලෙඩක් කොහමද හැදෙන්නේ? எப்படி ஒரு வியாதி வருகிறது? ලෙඩ කොහමද එන්නේ? ලෙඩ කියලා කියන්නේ මොකද්ද? எதை பார்த்து நாங்கள் வியாதி என்று ලෙඩ சொல்லுகிறோம்? කියලා කියන්නේ විස. வியாதி என்று சொல்வது ஒரு விஷம், ඉන්ෆෙක්ෂන්. විස බීජයක්. ஒரு விஷக்கிருமி, විසක්. ஒரு விஷம். ශරීරයේ විසක් විසවීම නිසා ඔබේ මොකද්ද කියන්නේ? ඔබගේ රෝගයක් හැටියට එළියට එනවා. ஒரு சரீரத்தில் ஒரு விஷ தொற்று ஏற்பட்டிருக்கிறபடினாலே அது வியாதியாக வெளிவருகிறது. ඕක තමයි ප්‍රධාන හේතුව. ඒ නිසා තමයි බ්ලඩ් ටෙස්ට් එකක් කරන්නේ විද්‍යාවෙන්. அதுதான் பிரதானமாக இருக்கிறது. எனவே தான் ஒரு வியாதி வந்தவுடன் பிளட் டெஸ்ட் යේසුස් எடுப்பார்கள். වහන්සේ මෙතන මොකද්ද කියන්නේ? இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல என்ன சொல்கிறார்? දැන් ඒ පදේ බලන්න යේසුස් වහන්සේ මොකද්ද කියන්නේ? இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார்? මරණීය විස. மரணத்துக்கு ஏதுவான எந்த விதமான ஒரு விஷமும் බලන්න. මරණීය විස. හොඳේ පදේ දාලා තියන්න. සර්පයන්ද ගෝනුසන්ද සතුරාගේ සියලු ශක්තිය මැඩ පවත්වන්නට බලය දී තිබේ. කොයි දෙයකින්වත් ඕගොල්ලන්ට
කිසිදු අන්තරාවක් සිද්ධ වෙන්න යන්නේ නැහැ. சர்ப்பங்களின் தேள்களை மிதிக்கிற அந்த சகல வல்லமையை மேற்கொள்கிற அதிகாரத்தை கொடுத்திருக்கிறேன், ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது. කිසිදු මරණීය විසක් ඔබට විරුද්ධව නැගී සිටින්න යන්නේ නැහැ. எந்த ஒரு மரணத்துக்கு ஏதுவான விஷமும் உங்களுக்கு விரோதமாய் நிற்காது. සර්පයා කියලා කියන්නේ විස. சர்ப்பம் என்று சொல்வது ஒரு விஷம். සර්පයාට බය වෙන්නේ ඇයි? சர்ப்பத்தை பார்த்து, ஒரு பாம்பை பார்த்து ஏன் நாங்கள் பயப்படுகிறோம்? ඇයි සර්පයාට බය වෙන්නේ? பாம்பை பார்த்து ஏன் සර්පයා பயப்படுகிறோம்? කියනකොට ඔයගොල්ලන්ට මොකද්ද මතක් වෙන්නේ? பாம்பு என்று சொன்னோட எது ஞாபகம் வரும்? மிதிப்பீங்களா ஓடுவீங்களா? ரேணு சொல்லுங்க. அதே இடத்துல தண்ணி இல்லாம நீந்துவீங்க. சரிதானே பிரபு? ஓகே பாபா தென் ஒன் ஸ்கிரீன். සර්පේ දැක්කම පාගයිද? දුවයිද? දුවනවනේ. සමහර එතනම දුවනවා. දිවෙන්නෙම නැහැ. பாம்பை கண்டவுடனே நாங்க மிதிக்க மாட்டோம், ஓடுவோம். ஒரு சிலர் அதே இடத்துல ஒரே இடத்துல ஓடிக்கொண்டிருப்பார்கள். හේතුවයි காரணம் என்ன? විස. அது விஷமா இருக்கிறபடி. විස. விஷம். විස ශරීරගත වුණාම ඊළඟට මොකද්ද වෙන්නේ? ஒரு விஷம் சரீரத்திலே வந்தவுடன் அது அடுத்ததாக என்ன நடக்கும்? රෝගය ඇති වෙලා. வியாதிகள் නිකම්ම ஏற்படும். සර්ප විස ගහපු ගමන් මැරෙනවද ඔයා? ஒரு சர்ப்பம் அதனுடைய விஷம் ஏறின உடனே நாங்கள் மரித்து விடுவோமா? නෑනේ. இல்ல නෑ. இல்ல. ඒක ශරීරයේ විෂ වෙනවා. அது சரீரத்துக்குள்ள போய் முழு අවයවයන් சரீரத்தை මරන්න விஷயம். පටන් ගන්නවා. அது சரீரத்தில் இருக்க அவயவங்கள் எல்லாவற்றையும் செயலிழக்க செய்யும். ඊට පස්සේ තමයි මරණය. அதுக்கு பிறகு தான் மரணம். යක්ෂයන්ගේ අශුද්ධ බලපෑමට විරුද්ධව ඔබ නැගී ඉන්නකොට යේසුස් වහන්සේ දුන්නු ඊළඟ කාරණා දෙක, ඔගොල්ලෝ රෝගයෙන් මැරෙන්නේ නැහැ. ඔගොල්ලන්ට විරුද්ධව තියෙන හැමදේම ඔයාලට ස්ටොප් කරන්නට පුළුවන්. பிசாசுக்கு அந்தகாரத்துக்கு விரோதமாய் இருக்கும் பொழுது தேவன் இயேசு கிறிஸ்து கொடுத்த அடுத்த அதிகாரம் உங்களை எதுவுமே சேதப்படுத்தாது, வியாதியோ விஷமோ உங்களை சேதப்படுத்தாது என்று அடுத்த அதிகாரத்தை கொடுக்கிறார். යේසුස් වහන්සේ එකයි දුන්නේ. இயேசு கிறிஸ்து அதை கொடுக்கிறார். right? ගෝලෙක් කියලා කියන්නේ අශුද්ධ බලපෑමට ඔබ නිර්භීත වෙන හැම වෙලාවකදීම ඔබ රෝගයෙන් මිදෙනවා. எனவே சீஷனுடைய உள்ளம் என்று சொல்லும் பொழுது அசுத்த ஆவிக்கு நீங்கள் விரோதமாய் இருக்கும் பொழுது நீங்கள் மரணத்திலே இருந்து நீங்கள் விடுதலை அடைகிறீர்கள். රෝගයෙන් ඔබ මිදෙනවා. வியாதிகளிலிருந்து விடுதலை அடைகிறீர்கள். ඉස්සලා නැගිටින්න ඕන කොහෙද? முதல்ல நீங்கள் அப்படியானால் இதிலிருந்து எழும்ப வேண்டும். ගොඩාක් රෝග හැදිච්ච ඇත්ත එක්ක කතා කරනකොට මම දන්න ප්‍රධාන හේතුව මොකක්ද දන්නද? මොනවා හරි තැනක බය වෙලා ඉන්නවා. அநேக வியாதியஸ்தலோடு பேசும்பொழுது எனக்கு தெரிகிற ஒரே ஒரு காரியம், எதையாவது ஒன்றை பார்த்தவர்கள் பயந்திருக்கிறார்கள். අන්ධකාරයකට බය වුණේ නැතත් උන් රෝගෙට බය වෙලා ඉන්නවා. அந்த காலத்தை அசுத்தாவியை குறித்து பயப்படாவிட்டாலும் வியாதிகளுக்கு பயந்திருப்பார்கள். රෝගෙට බය. කොහේ හරි තැනක බය තියෙනවා. ஏதாவது ஒரு இடத்துல பயம் இருக்கும். කොහේ හරි තැනක බය තියෙනවා. ஏதாவது ஒரு இடத்துல பயம் ඒ இருக்கும். බය ඔබව රෝගියෙක් බවට පත් කරනවා. அந்த பயம் உங்களை ஒரு வியாதியஸ்தராய் மாற்றுகிறது. ගෝලයෙකුගේ මනස ඔවුන් ආධිපත්‍ය පාවිච්චි කරපු කෙනෙක්. எனவே சீஷருடைய உள்ளமானது அதிகாரத்தை பயன்படுத்துகிறதா අත இருக்கிறது. කියලා කියන්නේ යේසුස් වහන්සේගේ නාමයෙන් මම කියනවා මේ රෝගය මගේ ශරීරයෙන් එළියට යන්න ඕනේ. தலைகளிலே கை வைத்து சொல்லுங்கள், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் சொல்கிறேன், இந்த வியாதி என்னுடைய சரீரத்தை விட்டு දැන් அகன்று போக එළියට வேண்டும். යන්න ඕනේ. இப்போது வியாதி அகன்று போக வேண்டும். යේසුස් වහන්සේගේ නාමයෙන් இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே අන කරන්න හැම දෙයකටම எப்போதும் கட்டளையிடுங்க. ආධිපත්‍ය පාවිච්චි කරන්න. அதிகாரத்தை பயன்படுத்துங்க. දෙකට නැමිලා බය වෙලා මොකද්ද කියන්නේ හිඟන යාච්ඡාවන් කරන්න එපා. ரெண்டாக மடிந்து ஒரு பிச்சைக்கார ஜெபத்தை செய்ய வேண்டாம். අනේ ස්වාමිනේ උදව් කරන්න, අනේ ස්වාමිනේ මාව සුව කරන්න නෑ කියන්න. I speak to heal now. මම කියනවා යේසුස් වහන්සේගේ නාමයෙන් දැන් සුව වෙන්න කියලා. எனவே ஆண்டவரே எனக்கு இறங்கும் இறங்கும் என்று சொல்லி நீங்கள் பேசாமல் அதிகாரத்தை பயன்படுத்துங்க. நான் இப்போது அறிக்கை செய்கிறேன், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த வியாதி அகன்று போக வேண்டும் මේක என்று. මට මගේ ගෙදර ඉන්න බෑ. இந்த வியாதி என் வீட்டில் இருக்க முடியாது. මේ දුර්වලතාවය මංගාව තියෙන්න බෑ. இந்த பலவீனம் என்னிடத்தில் இருக்க මේ முடியாது. දිලිඳුකම මංගාව තියෙන්න බෑ. இந்த வறுமை என்னிடத்தில் இருக்க මම முடியாது. ආශිර්වාදේ ළමෙක්. நான் ஆசீர்வாதத்தின் பிள்ளை. මට අයිති ආශිර්වාදේ විතරයි. எனக்கு ஆசீர்வாதம் මට மாத்திரமே කඳුල சொந்தமானது. අයිති නෑ. கண்ணீர் எனக்கு මට சொந்தமானதல்ல. දුක අයිති නෑ. துக்கம் எனக்கு சொந்தமானதில்ல. මට ඇවිල්ලා පාඩු අයිති නෑ. நஷ்டம் எனக்கு சொந்தமானதில்ல. පරාජය මට අයිති නෑ. தோல்விகள் எனக்கு சொந்தமானதல்ல. යේසුස් වහන්සේගේ නාමයෙන් මම මේ සේරම
ප්‍රතික්ෂේප කරනවා. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் எல்லாவற்றையும் நிராகரிக்கிறேன். යේසුස් වහන්සේගේ නාමයෙන් මේවා නවතින්නට අණ කරනවා. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நிறுத்தப்படும்படிக்கு கட்டளையிடுகிறேன். මා කෙරේ මා ආශිර්වාදය ප්‍රකාශ කරනවා. எனக்கு நானே ஆசீர்வாதத்தை அறிக்கை செய்கிறேன். යේසුස් වහන්සේගේ නාමයෙන්. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. ඔක තමයි ආධිපත්‍ය. இதுதான் அதிகாரம். ඔක තමයි ආධිපත්‍ය. இதுதான் அதிகாரம். ඇයි මම සමහර රෝගීන්ව බලලා කියන්නේ ඕක මම සුව කරන. ඕගොල්ලෝ හිතාවේ මේ මිනිහා මහා පඬිතෙක් කියලා නෑ. යේසුස් වහන්සේ මට ආධිපත්‍ය දීලා තියෙනවා. මම ඒක භාවිතා කරනවා. ஒரு சில வியாதியஸ்தர்களை பார்த்து நான் சொல்றேன், இந்த வியாதியை என்னால் சுகமாக்க முடியும் என்று நீங்கள் யோசிக்கலாம். நான் கொஞ்சம் பெருமையாக பேசுகிறேன் என்று இல்லை. இயேசு கிறிஸ்துவினுடைய அதிகாரத்தின்படி எனக்கு அதை செய்ய முடியும். මට ඒක කරන්න පුළුවන්. என்னால் அதை ඒ செய்ய නිසා තමයි முடியும். මම කියන්නේ මම ඕක බාරගත්තා නම් සනීප කරනවා எனவே කියලා. தான் நான் சொல்லுவேன், நான் பாரம் எடுத்தால் அதை நான் நிச்சயமாக குணப்படுத்துவேன் என்று. ක්‍රිස්තියානි සමාජයේ ආධිපත්‍ය පාවිච්චි කරන්න පුරුදු වෙලා නැහැ. ඒගොල්ලෝ බය වෙලා තියෙන. ඒ නිසා කියන එහෙම පාවිච්චි කරොත් ඒ මිනිහා උඩඟුයි. එයා වැටෙන්න යන්නේ. එයාට එහෙම වෙන්න යන්නේ. නෑ නෑ යේසුස් වහන්සේ දුන්නා. கிறிஸ்தவ சமுதாயமானது அதிகாரத்தை பயன்படுத்த விரும்ப மாட்டார்கள். அதிகாரத்தை பயன்படுத்துறவர்களை பார்த்தவுடன் சொல்வார்கள், இவர் பெருமையாக பேசுகிறார், விழ போகிறார், இது அப்படி கூடாது, இது பிள்ளையானது என்று சொல்வார்கள். இயேசு கிறிஸ்து அந்த அதிகாரத்தை சீஷர்களுக்கு கொடுத்திருக்கிறார். ඒ ආධිපත්‍ය පාවිච්චි කරන්න. அந்த அதிகாரத்தை பயன்படுத்துங்கள். තමාට ඉස්සල්ලා ආඥාවක් කරන්න. முதல்ல தங்களுக்கு தாங்களே ஜெபித்துக் கொள்ளுங்கள். කී දෙනෙක් ඔයගොල්ලෝ ගැන ආඥා කරගන්න? எத்தனை பேர் உங்களுக்காக ஜெபிக்கிறீங்க? තමන් ගැන ආඥා කරන? தங்களுக்காக ஜெபிக்கிறவர்கள் எத்தனை பேர் இருக்கிறீங்க? මට අරක දෙන්න මට මේක දෙන්න කියන ආඥාව නෙමෙයි මං කියන්නේ. எனக்கு அது வேண்டும் இது வேண்டும் ආටු என்று කුටිය තාංග ආඩාද කුටිය තාංග අද ඉල්ල. බයිබලයේ කියනවා තමාට මෙන් යේසුස් වහන්සේ කිව්වා තමාට මෙන් අන් අයට ප්‍රේම කරන්න. வேதாந்தத்தில் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், உன்னை போல பிறனையும் நேசி என்று. ෆස්ට් මට මං ආදරය කරන්න. முதலாவது என்னை நான் நேசிக்க வேண்டும். එහෙම නැත්නම් ව්‍යවස්ථාව සම්පූර්ණ වෙන්නේ නැහැ. அப்படி இல்லை என்று சொன்னால் நியாய பிரமாணம் அது முழுமையடையாது. තමන්ට ආශිර්වාද කරන්න අනිත් අයට ආශිර්වාද කරන්න. முதல்ல தங்களை தாங்களே ஆசீர்வதித்துக் கொள்ளுங்கள், மற்றவர்களை ஆசீர்வதிக்க முன்பதாக. අනිත් අයට නේ ඔක්කොමලා ආශිර්වාද කරන්නේ. மற்றவர்களை தான் ஆசீர்வதிப்பார்கள். නෑ ඉස්සලා ඔළුවට අත තියලා තමන්ට ආශිර්වාද කරගන්න. முதலாவது உங்களோட தலையில கை வைத்து உங்களை ஆசீர்வதித்துக் ඊට கொள்ளுங்கள். පස්සේ අනිත් අයට ආශිර්වාද அதுக்கு பிறகு மற்றவர்களை ஆசீர்வதியுங்கள். ඒ තමාට මෙන් අන් අයට ප්‍රේම කරන්න. உன்னை போல நீங்கள் මොකද மற்றவர்களை ඔය நேசிக்க வேண்டும். ආශිර්වාද වාගේ ශරීරයට ආවේ නැත්නම් ඔයා කොහොමද අනිත් අයට ආශිර්වාදයක් වෙන්නේ? முதல்ல ஆசீர்வாதம் உங்களோட சரீரத்துக்குள்ள வராவிட்டால் எப்படி நீங்கள் மற்றவர்களை ෆස්ට් ஆசீர்வதிப்பீர்கள்? ඇවිල්ලා වාගෙන් පටන් ගන්න. முதலாவது உங்களிடத்திலே ஆரம்பிக்க අත வேண்டும். තියලා කියන්න මම මගේ ශරීරයට ආශිර්වාද කරනවා. தலையில கை வைத்து சொல்லுங்கள், என்னுடைய சரீரத்தை நான் යේසුස් ஆசீர்வதிக்கிறேன். වහන්සේ මට දීලා තියෙන ආධිපත්‍යයට අනුව මම මගේ ශරීරයට ආශිර්වාද කරනවා. இயேசு கிறிஸ்து எனக்கு கொடுத்திருக்கிற அதிகாரத்தின்படி என்னுடைய சரீரத்தை நான் ஆசீர்வதிக்கிறேன். මගේ ශරීරේ නිරෝගී යේසුස් වහන්සේගේ නාමයෙන්. என்னுடைய சரீரம் சுகமாய் இருக்கிறது இயேசு கிறிஸ்து මගේ ඇස් පෙනෙන්න ඕනේ යේසුස් වහන්සේගේ නාමයෙන්. என்னுடைய கண்கள் தெளிவாய் பார்க்க வேண்டும் இயேசு கிறிஸ்து මම අතගසන දේවල් සාර්ථකයි යේසුස් වහන්සේගේ නාමයෙන්. நான் கைகளினாலே செய்கிற எல்லாம் வாய்க்கும் இயேசு கிறிஸ்துவின் මගේ අතෙන් நாமத்தினாலே. ගොඩනගෙන කිසිවක් කඩා වැටෙන්නේ නැහැ යේසුස් වහන්සේගේ නාමයෙන්. என்னுடைய கைகளினாலே கட்டப்படுகிற ஒன்றும் விழுந்து போகாது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. මගේ පවුල ආශිර්වාදමත්. என்னுடைய குடும்பம் මගේ ஆசீர்வதிக்கப்பட்டது. දරුවෝ என்னுடைய ආශිර්වාදමත්. பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். යේසුස් වහන්සේගේ නාමයෙන් මම ඒක ප්‍රකාශ කරනවා. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அறிக்கை செய்கிறேன். අන්න ඒ වගේ ආඥා කරන්න. அப்படியாக ஜெபியுங்கள். එහෙම කරන්න. அப்படி ඕක ஜெபியுங்கள். තමයි ආධිපත්‍ය පාවිච්චි කරන්නේ. இதுதான் அதிகாரத்தை பயன்படுத்துவது. ඒව නැත්තම් හැම වෙලාවකදීම ඕගොල්ලන්ට උපස්ථාන කරන්න තව කෙනෙක් ඕන වේවි. அப்படி இல்லாவிட்டால் இன்னும் ஒருவர் தேவைப்படுவார்கள் உங்களுக்கு உதவி செய்வதற்கு, பணிவிடை செய்வதற்கு. හැමදාම ඕගොල්ලන්ට ආඥා ඉල්ලීමක් තියෙවි. ஒவ்வொரு நாளும் ஜெப தேவைகள் இருந்து கொண்டே හැමදාම இருக்கும். ඕගොල්ලෝ රෝගී වේවි. ஒவ்வொரு நாளும் வியாதியாய் இருப்பீர்கள். හැමදාම කවුරු හරි පාස්ටර් කෙනෙක් ඇවිල්ලා ජැක් ගහලා ඕගොල්ලන්ව කෙලින් කරන්න ඕන වේවි. ஒவ்வொரு நாளும் யாராவது ஒரு பாஸ்டர் வந்து உங்களுக்கு ஜெக் அடித்து உங்களை நேராக்க வேண்டும். කවදා හැමදාම ඕගොල්ලන්ට මොනවා හරි වචනයක් ඕනේ ශක්තිමත් වෙන්න. ஒவ்வொரு நாளும் வார்த்தை உங்களுக்கு தேவையா இருக்கும், நீங்கள் பலப்படும்படிக்கு. அப்படி இல்லாட்டி அன்று உள்ள அப்போ எப்பயாச்சும் கிடைச்சிக்கிட்டே இருக்கணும். அன்னைக்கு அப்போ நின்றுச்சேன்னா வெப்பம் தான் வீட்டில். කොහෙන්වත් වචනයක් ඉල්ලගෙන ඉන්න ඕනේ නැහැ. දෙවියන් වහන්සේගේ වචනය කියවන්න. වචනේ ස්වාමින් වහන්සේ ඔයගොල්ලන්ට නිදහස් කරන්නේ. எந்த இடத்துல இருந்து யாரிடத்திலும் வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்க வேண்டாம். தேவனிடத்தில் கேளுங்கள், தேவனிடத்திலிருந்து தன் வார்த்தைகள் வருகிறது. අනාගත වාක්‍යයක් ඉල්ලගෙන යන්න ඕනේ නැහැ. தீர்க்கதரிசன வார்த்தை வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு போக தேவையில்லை. ඒවා ඔයගොල්ලන්ට හට ගන්නවා. அது உங்களிடத்திலே இருந்து உருவாகிறது. ගෝලයෙකුගේ මනස ඔන්න මම ඔයගොල්ලන්ට ප්‍රඥාව උගන්වගෙන ඉන්නේ. இதுதான் சீஷனுடைய உள்ளம். நான் ஞானத்தை குறித்து உங்களுக்கு நான் போதித்துக் கொண்டிருக்கிறேன். එතනින් එහාට මම ඉතුරු ටික රැට කියලා දෙන්න. அதற்கு அங்கால இருக்கிற மற்ற காரியங்களை நான் பின்னேற மாறாதல்ல நான் சொல்லுகிறேன். හලෙලූයා අපි ඉන්න උස්සානේ